Morning to all the heads of schools and teachers. Today we are going to see the webinar on CENTAG by our respected Director of School Education. Now I request a Director of School Education to present. Before presenting, I would like to mention the WhatsApp numbers where you can post your questions from 11:15 to 11:30. One number is 9944539089. You can note down the number 9944539089. And another number I am giving, you can contact that number also, 8903952798. 8903952798. Now I request our Director of School Education to present the webinar on CENTAG. அனைவருக்கும் காலை வணக்கம். கிளியரா கேக்குதா? எஸ் சார். ஓகே, யூ கேன் மியூட் நவ். ஸோ குட் மார்னிங் எவ்ரி ஒன். டுடே வி ஆர் கோயிங் டு ஹாவ் எ ப்ரீஃப் ப்ரெசன்டேஷன் அபவுட் CENTAG. ஸோ இன் திஸ் அகேஷன் ஐ ஆல்சோ வெல்கம் ப்ரொஃபஸர் ஷிவராஜ் ஃப்ரம் இன்ஜினியரிங் காலேஜ் அண்ட் த டீம் ஹூ ஹவ் பீன் சப்போர்ட்டிங் தி ஃபங்க்ஷனிங் ஆஃப் CENTAG. First of all, what I would like to clarify is that it is a brief overview of CENTAG counseling, not per se career guidance or counseling, because career guidance and counseling is a broader subject out of which what is handled by CENTAG is a portion of it. So idile basically iniki vandha na சென்டாக்ல நம்ம என்னென்ன கோர்ஸ் பண்ணிட்டு இருந்தோம், இந்த வருஷம் என்னென்ன கோர்ஸுக்கு நாங்கள் கவுன்சிலிங் பண்ண போகிறோம், ஸோ அந்த இது பற்றி பேச போகிறோம். ஸோ ஐல் பி டாக்கிங் அபவுட் CENTAG கவுன்சிலிங், வாட் ஆர் ஆல் த கோர்சஸ் ஹேண்டில்ட் பை CENTAG ஸோ ஃபார், அண்ட் வாட் கோர்சஸ் CENTAG வில் பி ஹேண்ட்லிங் திஸ் இயர் அண்ட் ஆல். CENTAG வந்து இட்ஸ் அ கமிட்டி, அட்மிஷன் கமிட்டி, சென்ட்ரலைஸ்ட் அட்மிஷன் கமிட்டி. So this committee is functioning under the Directorate of Higher Education. So the committee is headed by Secretary Education as chairman, Secretary Health as vice chairman, and some of the officials will be members, like Director Higher Education, Director Health, and other officials will be members. Apart from that, CENTAG, for carrying out its functions, CENTAG has been CENTAG is having a coordinator and a convener. So myself is presenting in the capacity of coordinator and not as a director of school education. So they notify who will be the coordinator, who will be the convener and all. So we will have a look at CENTAG counseling and all. So admission is different from counseling. That distinction and the distinction on the உங்களுக்கு தெரியணும். So admission means admission is done by the colleges. Counseling is done by CENTAG. That means even after counseling, admission process will be done by the respective colleges. Next slide. So last year, CENTAG was doing counseling for all these courses, PG professional courses, PG arts and science courses, undergraduate professional courses, undergraduate arts and science courses, undergraduate performing and fine arts courses, education courses, that is B.Ed and DLED, hotel management courses, diploma course in polytechnic colleges, lateral entry for various courses, be it engineering or polytechnic, and part-time polytechnic diploma courses. Put together all, we had 15,653 seats last year. So it varies. There were some issues because we were handling all these courses. There were some delays because when we are having a common application process and all, there used to be some delays. So to avoid delays and all, this year the government has taken a decision that CENTAG will handle only a few courses and other courses will be handled by the respective colleges. So CENTAG will handle PG professional courses, particularly NEET based courses, that is PG medical and PG dental, and again UG NEET courses and professional courses will be handled by CENTAG.
UG Arts and Science courses in respect of Puducherry region alone, CENTAC will be handling. Rest of the courses will be handled by the respective colleges or the committees. For this year, this will be an important change which will be going through. Next slide. So CENTAC will do counseling. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி பிஜி கோர்சஸ், பிஜி மெடிக்கல் அண்ட் டென்டல் கோர்சஸ் பேஸ்ட் ஆன் பிஜி நீட். ஸோ இது ஆல்ரெடி நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பிஜி மெடிக்கல் டென்டல் கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ ஃபர்ஸ்ட் லிஸ்ட் ஃபார் மேனேஜ்மெண்ட் கோட்டா வி ஹவ் டன் அண்ட் ஃபார் கவர்மெண்ட் கோட்டா இட் இஸ் இன் த ப்ரோசஸ். ஸோ இதெல்லாம் யூஜி கோர்சஸ் நம்ம என்னென்ன ஹேண்டில் பண்ண போறோம்னா, நீட் பேஸ்ட் கோர்சஸ், இன்ஜினியரிங் கோர்சஸ், ப்ரொஃபஷனல் கோர்சஸ், LLB and BEd courses. So these are the courses which we are going to handle this year. So rest of the courses will not be handling in CENTAC for counseling and all. So all other PG courses and other courses will be handled by the respective colleges or the other committees. Next. So CENTAC, as I told, CENTAC will not be handling other PG courses other than NEET PG and UG. Arts and Science UG courses in outlying regions. அப்படின்னு சொன்னா இன் காரைக்கல், யானம், மாஹே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ் வில் நாட் பி ஹேண்டில்ட் திஸ் இயர் பை CENTAC. ஸோ அந்தந்த காலேஜ் ரெஸ்பெக்டிவ் காலேஜ் இன் காரைக்கல், யானம், மாஹே வில் பி ஹேண்ட்லிங் தி அட்மிஷன் ப்ரோசஸ் அண்ட் ஆல். சிமிலர்லி பாலிடெக்னிக் ஆல்சோ வி ஆர் நாட் ஹேண்ட்லிங். ரீசன் இஸ் ஸோ நிறைய பேர் என்ன ஆகுதுன்னா, இங்கே ஜாயின் பண்ணுவார், அங்கே ஜாயின் பண்ண மாட்டார், இந்த மாதிரி பண்ணுறதுனால நிறைய டிலே வரும்னு சொல்லி பாலிடெக்னிக் கோர்ஸ் கூட நம்ம செப்பரேட் பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா ஜாயின் பண்ணுவார், ஜாயின் பண்ணி வேற கோர்ஸ் கிடச்ச உடனே உடனே வந்துட்டு அந்த இது வேகன்சி வரும், அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருந்ததும். ஸோ டு அவாய்ட் ஆல் திஸ் திங்ஸ், இதெல்லாம் நம்ம தடுத்துறதுக்காக இந்த வருஷம் இந்த கோர்சஸ் எல்லாம் CENTAC-ல ஹேண்டில் பண்ண கூடாதுன்னு சொல்லி ஒரு அரசாங்கத்தை ஒரு அரசுல ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ இந்த கோர்ஸ் நாங்கள் ஹேண்டில் பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட். ஸோ இப்போ எந்தெந்த கோர்சஸ் யார் யார் கவுன்சிலிங் பண்ண போறோம்னு சொல்லி ஒரு ஜஸ்ட் பிரீஃபா சொல்றோம். பாலிடெக்னிக் கோர்சஸ் வந்து அந்தந்த காலேஜ்ல ஹேண்டில் பண்ணுவார். அப்படின்னு சொன்னா உமன்ஸ் பாலிடெக்னிக் கோர்சஸ் வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக்ல தான் கவுன்சிலிங் அண்ட் அட்மிஷன் பண்ண போறாரு. அதே மாதிரி வேற இப்போ மோதிலால் நேரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக்ல அந்த காலேஜ்ல கவுன்சிலிங் அண்ட் அட்மிஷன் போட போறாரு. ஸோ போன வருஷம் வரை நாங்கள் CENTAC-ல பண்ணியிருந்தோம், இந்த வருஷத்துலேருந்து பண்ணுறதில்லை. நீட் யூஜி கோர்சஸ் CENTAC-ல தான் ஹேண்டில் பண்ண போகிறோம். இன்ஜினியரிங் சீட்ஸ் CENTAC-ல தான் ஹேண்டில் பண்ண போகிறோம். எக்ஸெப்ட் செல்ஃப் சப்போர்ட்டிங் ஆர் செல்ஃப் ஸ்பான்சர்ட் கோர்சஸ் அண்ட் NRI கோர்சஸ் இந்த கேட்டகரி ஆஃப் சீட்ஸ் வந்து நாங்கள் CENTAC-ல ஹேண்டில் பண்ணுறதில்லை. NRI எக்ஸெப்ட் நீட் பேஸ்ட் NRI சீட்ஸ் CENTAC will not be handling, concerned college will be handling. For example, BVS ile NRI irukku, so adu vandu CENTAC la handle panna vatom. The concerned veterinary college handle panna poru. Professional courses anchana BSc nursing irukalam, BSc agriculture, horticulture, BVSc indha mari courses ella CENTAC la counseling panna porom. Idhukku munnadi panna mari இதில் கூட செல்ஃப் சப்போர்ட்டிங் அண்ட் NRI சீட்ஸ் வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணதில்லை. நெக்ஸ்ட், லேட்ரல் என்ட்ரி டு இன்ஜினியரிங் அண்ட் நர்சிங் கோர்சஸ் வில் பி ஹேண்டில் பை CENTAC. நெக்ஸ்ட், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ் இன் புதுச்சேரி ரீஜன் CENTAC-ல ஹேண்டில் பண்ணுவோன்னு முடிவு பண்ணியிருக்காரு. எதுக்கான நிறைய காலேஜ் இருக்கிறதுனால ஒரே இடத்துல பண்ணால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வசதியாக இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. பட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ் இன் அவுட்லைங் ரீஜன்ஸ் கன்சர்ன் காலேஜில் ஹேண்டில் பண்ண போகிறோம். அப்படின்னு சொன்னால் காரைக்கல் இருக்கிற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இருக்கிற கோர்சஸ் வந்து காரைக்கல்ல இது பண்ணுறாரு. இதில் இஷ்யூ என்ன ஒரு எது வந்ததுன்னா, ஸோ காரைக்கல் இருக்கிறவரு இங்கே அப்ளை பண்ணிடுவார், இங்கே கடிச்சிடும், திருப்பி எனக்கு அங்கே மாற்றி கொடுங்கன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்ததுனால் ஸோ அவுட்லைங் ரீஜனில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ் வந்து அந்த ரீஜனில் இருக்கிற காலேஜ்லேயே ஹேண்டில் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட், டிஎல்இடி டைட்ல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டிப்ளமோ இன் எலிமெண்டரி எஜுகேஷன் ஒரு கோர்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி கவர்மெண்ட் பிஎட் காலேஜ் இருக்கும் காரைக்கல்ல. ஸோ அந்த இதில் இருக்கிற பிஎட் இருக்கலாம், இல்லை டிஎல்இடி வந்து டைட்ல தான் ஹேண்டில் பண்ண போறோம். பிஎட் வந்து பிகேசியில கவுன்சிலிங் பண்ண போறோம், இந்த வருஷம் CENTAC பண்றதில்லை. அதே மாதிரி டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட்
ஸோ அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட் தான் ஹேண்டில் பண்ணும். பிஜி கோர்ஸஸ் எம்டெக் எம்ஏ எம்எஸ்சி எம்காம் எல்லாம் அந்தந்த கன்சர்ன் காலேஜ் தான் பண்ண கவுன்சிலிங் பண்ண போகிறோம், நாங்கள் பண்ணுறதில்லை. நெக்ஸ்ட், ஸோ அப்படின்னா சென்டாக்ல ஹேண்டில் பண்ணுற கோர்சஸ் என்னன்னு சொன்னால், நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி பிஜி நீட் பேஸ்ட் கோர்சஸ், பிஜி மெடிக்கல் அண்ட் பிஜி டென்டல், எம்எஸ் எம்டி எம்டிஎஸ் இந்த மாதிரி கோர்சஸ் ஹேண்டில் பண்ணுறோம். யூஜி நீட் பேஸ்ட் கோர்சஸ், யூஜி நீட் பேஸ்ட் அண்ட் கோர்சஸ் சொன்னால் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலே நோட்டிஃபை பண்ணியிருக்காரு, எதுவும் எந்தெந்த கோர்ஸ் நீட் மேல் தான் ஃபில் அப் பண்ணுவோம் சொல்லி. அதில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் பிஏஎம்எஸ் இந்த மூணு கோர்ஸில் எல்லா சீட்டும் ஓன்லி நீட் பேஸ்டு தான், நீட் பேஸ்டு தான் ஃபில் அப் பண்ணணும். அப்படின்னு சொன்னால் நீட் மார்க் இல்லை நீட் ரேங்க் வச்சு தான் ஃபில் அப் பண்ணணும். பிவிஎஸ்சி வந்து நீட் ஆப்ஷனல், பட் அதனால இங்கே கவர்மெண்ட் புதுச்சேரி கவர்மெண்ட்ல என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, பிவிஎஸ்சி மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வில் பி ஃபில்டு பேஸ்ட் ஆன் நீட், பட் பிவிஎஸ்சி கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வந்து நீட் மூலமாக ஃபில் அப் பண்ணதில்லை. ஸோ பிளஸ் டூ மார்க்ஸ் எடுத்து தான் ஃபில் அப் பண்ண போகிறோம். யூஜி நீட் பேஸ்ட் கோர்ஸில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் பிஏஎம்எஸ் பிவிஎஸ்சி. ஸோ பிவிஎஸ்சியில மட்டும் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸ் மட்டும் நாங்கள் சென்டாக்ல நீட் மார்க் வச்சு ஃபில் அப் பண்ணுறோம். கவர்மெண்ட் கோட்டா வந்து நீட் மார்க் வச்சு ஃபில் அப் பண்ணுறதில்லை, பிளஸ் டூ மார்க்ஸ் வச்சு. பட் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் பிஏஎம்எஸ்ல வந்து கவர்மெண்ட் கோட்டா இருக்கலாம் மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்கலாம், ஓன்லி நீட் மார்க்ஸ் வச்சு தான் ஃபில் அப் பண்ணுறோம். இது மஸ்ட் அண்ட் ஷுட், எந்த இதில் போனாலும் எந்த மாநிலத்தில் போனாலும் இதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுவோம், வேறு ப்ரொசீஜர் இருக்காது நீட் வந்த பிறகு. ஸோ இதல்லாத யூஜி ப்ரொஃபஷனல் கோர்சஸ், பிடெக் அப்படின்னு இன்ஜினியரிங், இன்ஜினியரிங் இன் ஆல் கவர்மெண்ட் காலேஜஸ் அண்ட் ப்ரைவேட் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் சென்டாக் மூலமாக ஃபில் அப் பண்ணுறோம். பிவிஎஸ்சி கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ், இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி பிவிஎஸ்சி கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வில் பி ஃபில்ட் வித் பிளஸ் டூ மார்க்ஸ். பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் இது ஆனர்ஸ் கோர்ஸ், ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ், இந்த கோர்ஸும் ஃபில் அப் பண்ணுறோம். பிஎஸ்சி நர்சிங் பிபிடி பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபி, பிஎஸ்சி எம்ஆர்ஐடி, பிஎஸ்சி எம்எல்ஐடி சாரி எம்எல்டி, ஸோ பி ஃபார்மா, இதெல்லாம் நர்சிங் ரிலேட்டட் கோர்சஸ், மதர் தெரசா இன்ஸ்டியூட்லேயே இது பண்ணுறாரு. அப்புறம் சில ப்ரைவேட் நர்சிங் அண்ட் ஃபார்மா காலேஜில் கூட இருக்கும் கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸு, இதெல்லாம் நாங்கள் ஃபில் அப் பண்ணுறோம். அப்புறம் பிஏஎல்எல்பி இந்த இது கூட நாங்கள் ஃபில் அப் பண்ணுறோம். இன்னொரு எல்எல்பி இருக்கோ அதை டிகிரி மேலே அட்மிஷன் போட்டு அந்த இதுவும் நாங்கள் பண்ணுறதில்லை. இதெல்லாம் பிளஸ் டூ குவாலிஃபிகேஷன் வச்சு ஃபில் அப் பண்ணுற கோர்சஸ். ஸோ இதை அப்படி நீங்கள் பார்த்தா எல்லாம் பிளஸ் டூ பேஸ்டு தான் இருக்கும். பிஜி நீட் விட்டுட்டா நீங்கள் எல்லா கோர்சஸும் பிளஸ் டூ குவாலிஃபிகேஷன் மேல் தான் ஃபில் அப் பண்ணுறோம். பிஜி நீட்ல மட்டும் டிகிரி வச்சு, டிகிரின்னு சொன்னால் எம்பிபிஎஸ் இருக்கலாம் பிடிஎஸ் இருக்கலாம், அது வச்சு ஃபில் அப் பண்ணுறோம். வேறு எல்லா கோர்சஸ் வந்து பிளஸ் டூ குவாலிஃபிகேஷன் வச்சு தான் ஃபில் அப் பண்ணுறோம். பிளஸ் டூ குவாலிஃபிகேஷன் வச்சு ஃபில் அப் பண்ணுற எல்லா ப்ரொஃபஷனல் நீட் பேஸ்ட் அண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ் இன் புதுச்சேரி ரீஜன். அப்படி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ்ன்னு சொன்னால் பிஏ இருக்கலாம், பிகாம் பிஎஸ்சி பிபிஏ பிசிஏ இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் சென்டாக்ல இந்த வருஷம் கவுன்சிலிங் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ அப்ளிகேஷன் சென்டாக்ல எப்போ அப்ளிகேஷன் கூப்பிட்றோம்னு கேட்கலாம். ஸோ பொதுவாக சென்டாக்ல வந்து பிஜி மெடிக்கல் கோர்சஸ்க்கு ஒரு தனி ஷெட்யூல் இருக்கும், யூஜி கோர்சஸ்க்கு ஒரு தனி ஷெட்யூல் இருக்கும். ஸோ பிஜி மெடிக்கல் கோர்சஸ் வில் பி இன்வைட்டிங் அப்ளிகேஷன் மோஸ்ட்லி இன் பிப்ரவரி and will be completing the admission counseling process by May. So idu vandu PG counseling vandu schedule kodutirukkaru madhyasilinda varum adu ella states ku ore maari irukum. PG counseling medical counseling paatha state counseling central counseling anu irukum. So podhuva even NEET based courses kala state and central counseling anu irukum. சென்ட்ரல் கவுன்சிலிங் ஒரு ஷெட்யூல் இருக்கும், ஸ்டேட் கவுன்சிலிங் இருக்கும். இருந்தாலும் பிப்ரவரி மேலே எல்லாம் முடிகிற மாதிரி தான் ஷெட்யூல் இருக்கும், அது நோட்டிஃபைட் ஷெட்யூல். இந்த வருஷம் இந்த கொரோனா வைரஸ் இதனால் லாக்டவுன் இருக்கிறதுனால ஷெட்யூல் ஆல்டர் பண்ணியிருக்காரு, இல்லைன்னா ஆல்மோஸ்ட் பிப்ரவரி டு மேலே முடிக்கிற மாதிரி தான் ஷெட்யூல் இருக்கும். ஸோ பிப்ரவரியில் அப்ளிகேஷன் இன்வைட் பண்ணுறோம். யூஸ்வலாக நீட் ரிசல்ட் பிஜி நீட் ரிசல்ட் வந்து ஜனவரி எண்டில் வரும், பிப்ரவரியில் வில் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அண்ட் பை மே வில் பி கம்ப்ளீட்டிங். ஸோ பிஜி நீட் கோர்சஸ் மெடிக்கல் கோர்சஸ் மெடிக்கல் அண்ட் டென்டல் கோர்சஸ்க்கு இது ஷெட்யூல். யூஜி கோர்சஸ்க்கு வந்து ஏப்ரல் மேலே கூப்பிட்றோம். ஸோ இப்போ ஏப்ரலில் இந்த மாதம் கூப்பிட முடியாதுன்னு
டிலேஸ் ஆயிருக்கிறதுனால மேலே கூட்டுறோம். மேலே கூப்பிட்டா ஜூலை ஆகஸ்ட்குள்ளே முடிக்கிற மாதிரி, சில டைம் சில இதுனா சில ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் செப்டம்பர் வரை கூட எக்ஸ்டெண்ட் ஆகும். பட் பொதுவாக ஜூலை ஆகஸ்ட்ல முடிக்கிற மாதிரி தான் ஷெட்யூல் இருக்கும். ஸோ நீட் கோர்சஸ்க்கு வந்து ஷெட்யூல் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் முடிவு பண்ணுவார். ஸோ அதனால் அந்த இதுக்கு நாங்கள் அலைன் பண்ணிட்டு தான் பண்ணுறோம். ஸோ அது இல்லாத வேறு கோர்சஸ்க்கெல்லாம் அந்தந்த ரெகுலேட்டரி பாடி இது பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஜினியரிங் இருக்கலாம், வேற எல்லாம் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் கோர்சஸ்க்கெல்லாம் ஸோ ஷெட்யூல் எதுக்குள்ளே நீங்கள் அட்மிஷன் முடிக்கணும்னு சொல்லி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி வில் டிசைட். ஸோ அந்த இது மோஸ்ட்லி ஆகஸ்ட்குள்ளே முடிக்க சொல்றாரு. ஏன்னா ஆகஸ்ட்லே ஃபஸ்ட் இது ஃபஸ்ட் இயர் கிளாஸஸ் ஆரம்பிப்பார். ஸோ ப்ரிஃபரபிளி ஜூலையில் எண்ட் முடிக்கணும், அப்படி ஏதாவது எக்ஸ்டென்ஷன் இருந்தாலும் ஆகஸ்ட்குள்ளே முடிக்கணும்னு சொல்லி இருக்கும். பட் ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் மாறிட்டே இருக்கும், இந்த டே ஷெட்யூல் மாறிட்டே இருக்கும். பட் பொதுவாக பை ஜூலை எண்ட் வரை டேட் இருக்கும். ஸோ அதுக்குள்ள நம்ம இதெல்லாம் முடிக்கணும், கவுன்சிலிங் ப்ரோசஸ் எல்லாம் முடிச்சு காலேஜ் கூட அட்மிஷன் ப்ரோசஸ் முடிக்கணும். ஸோ ஒரு வேல் டிலே ஆனால் தே மே நாட் அட்மிட், தே மே நாட் அட்மிட் அப்படின்னு சொன்னால் ஈவன் இஃப் காலேஜ் அட்மிட்ஸ் த யூனிவர்சிட்டி மே ரெஃப்யூஸ் டு அக்செப்ட் தெம். ஸோ வி ஹவ் டு கெட் பர்மிஷன் ஃபார் எக்ஸ்டென்ஷன். ஸோ அதனால் இந்த கவுன்சிலிங் ப்ரோசஸில் வந்து டைம் லைன்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ வி ஹவ் டு கீப் அப் த டைம் லைன்ஸ். இன் கேஸ் ஆஃப் டிலே வி ஹவ் டு கெட் ரிலாக்ஸேஷன் ஃப்ரம் தி கன்சர்ன் ரெகுலேட்டரி பாடி. ஒருவேளை ரிலாக்ஸேஷன் கிடைக்கலன்னா வில் பி புட்டிங் தட் ஸ்டூடெண்ட் இன் ஜியோ பாடி. ஸோ அது நம்ம புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஸோ சென்டாக்ல கவுன்சிலிங் நடத்தும் போது அப்ளிகேஷன் ப்ரோசஸ் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பண்ணியிருந்தோம்னா அப்ளிகேஷன் வந்து ஃபிசிக்கல், ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிசிக்கலாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்ஷியலி ஆன்லைன் வந்தது. பார்ஷியலி ஆன்லைன் அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும் கேப்சர் பண்ணியிருந்தோம். பட் இருந்தாலும் ஸோ டிடி ஃபீஸ் வந்து டிடி மூலமாக அனுப்பிச்சணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். டிடி அப்புறம் ஒரு மேனுவல் காப்பி கூட நீங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தோம், சென்டாக்கு அனுப்பிச்சிருந்தோம். ஒரு 3 இயர்ஸாக இந்த சிஸ்டம் மாற்றிட்டோம், எல்லாம் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதும் அப்ளிகேஷன் ஃபீ கூட ஆன்லைனில் தான் பே பண்ணணும்னு சொல்லி இது பண்ணியிருக்கோம். பேமெண்ட் கேட்வே இல்லைன்னா பேமெண்ட் கேட்வே மூலம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்மால் அமௌண்ட் இருக்கிறதுனால பேமெண்ட் கேட்வேல இது பண்ணி பே பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது அல்லாதே கிளைம்ஸுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், எலிஜிபிலிட்டிக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இப்படி பார்த்தா நீங்கள் ஃபிசிக்கலாக வர தேவையில்லை, எல்லாம் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு இம்பார்ட்டண்ட் இது என்னென்னா நிறைய பேருக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். என்னென்னா வீட்டில் இப்போ கிராமப்பகுதியில் பார்த்தா எல்லார் வீட்டில் கம்ப்யூட்டர் இருக்காது, நெட் கனெக்ஷன் இருக்காது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதில் நாங்கள் ஒரு 2 இயர்ஸாக என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கவர்மெண்ட் காலேஜில் இருக்கிற எல்லா ஐசிடி லேப் வச்சு அப்ளிகேஷன் இங்கே இது பண்ணலாம், அங்கே யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்தால் அங்கேருந்து கூட ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு இது பண்ணியிருந்தோம். என்னென்னா வெளியில் நெட் சென்டரில் போகும்போது சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. என்னென்னா நிறைய அமௌண்ட்டு டிமாண்ட் பண்ணுறாரு, 500 அந்த மாதிரி எல்லாம் டிமாண்ட் பண்ணுறாரு. நீங்கள் சென்டாக் ஃபீக்குன்னா இந்த ஃபீ தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சில டிமாண்ட் சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் நம்ம வாட் வி ரிக்வெஸ்ட் இஸ் ஆல் தி ஹெட்ஸ் ஆஃப் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹை ஸ்கூல் வேர் ஐசிடி லேப்ஸ் ஆர் தேர் டு ஃபெசிலிட்டேட் அப்ளிகேஷன் சப்மிஷன் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் பை ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இந்த வருஷம் வி ஆல்சோ ட்ரைட் பட் வி குண்ட் கம்ப்ளீட். இதில் என்னென்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வரும்போது யார் அப்ளை பண்ணுவார், ஸோ ஹூ வில் அப்ளை ஆன்லைன், மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸ்டூடெண்ட்ஸ் யார் அப்ளை பண்ணுவார், +2 ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ +2 ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னால் ஃப்ரெஷர்ஸ் இருக்கலாம், இல்லை ரிப்பீட்டர்ஸ் இருக்கலாம். ரிப்பீட்டர்ஸ்னால் போன வருஷம் முடிச்சுட்டு திருப்பி அப்ளை பண்ணுவார். +2 அப்படின்னு சொன்னால் இப்போ ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பார், ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் வில் பி ஸ்டடிங். ஸோ அவர் ஐடியா இஸ் கோயிங் ஃபார்வர்ட், ஸோ கெட் ஆல் தோஸ் டேட்டா அண்ட் லைக் கம்ப்ளீட் த அப்ளிகேஷன் ப்ராசஸ் பார்ஷியலி இன் த பிகினிங் இட் செல்ஃப். ஸோ ஹவு டு வி கலெக்ட், லைக் ஹவு டு வாட் ஆர் த டீட்டெயில்ஸ் வி கலெக்ட் இன் அப்ளிகேஷன். ஸோ இஃப் டைம் பர்மிட்ஸ் வில் பி கோயிங் த்ரூ ஒன் டெமோ அப்ளிகேஷன் ஷார்ட்லி. ஸோ பேசிக்கலி வாட் கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வி கேதர்,
So one when we are talking about counseling, so we have to see the eligibility. Eligibility, be it academic eligibility or the CLIM eligibility. CLIM eligibility means whether residence criteria is met or the community certificate is enclosed or the income certificate is enclosed, whether he is qualified in those aspects and all. When it comes to academic eligibility, whether the student has passed the exam, qualifying exam, plus two and a plus two qualify ayirukara. Adallade marks அதுக்கு தேவையான சில இதில் மினிமம் மார்க்ஸ் இருக்கும். அந்த மினிமம் மார்க்ஸ் வெதர் ஹி ஹாஸ் ஒப்டெயின்ட் ஆர் நாட், ஸோ இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் எப்படி தெரியும்? ஸோ வி ஹாவ் டு கோ த்ரூ தி மார்க்ஸ் கார்டு. ஸோ மார்க்ஸ் கார்டுன்னு சொன்னால் எவ்ரி ஒன் வில் ஹாவ் யூனிக் நம்பர், ரோல் நம்பர். ஸோ பேஸ்ட் ஆன் ரோல் நம்பர் வி கெட் த டேட்டா. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தா நீங்கள் எக்ஸாம் எழுதும் போதும், பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போதும், மோஸ்ட் ஆஃப் திஸ் டேட்டா இஸ் ஆல்ரெடி கேப்சர்ட். அப்படின்னு சொன்னால் ரோல் நம்பர் ஆஃப் த ஸ்டூடெண்ட், நேம் ஆஃப் த ஸ்டூடெண்ட், ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாதர் ஆர் மதர்ஸ் நேம், பேரண்ட்ஸ் நேம் அண்ட் ஸ்கூல், ஆல் திஸ் டேட்டா இஸ் ஆல்ரெடி கேப்சர்ட் வைல் அப்லோடிங் த டேட்டா டு த போர்ட் ஃப்ரம் த ரெஸ்பெக்டிவ் ஸ்கூல்ஸ். ஸோ இந்த டேட்டா வச்சாலே, ஸோ ஐ வில் கெட் பார்ட் ஆஃப் மை அப்ளிகேஷன் டேட்டா. ஸோ வித்தவுட் ஃபர்தர் டேட்டா என்ட்ரி ஐ கேன் ஈஸிலி கெட் இட். அண்ட் அட்வான்டேஜ் தட் இஃப் ஐ கேன் போர்ட் திஸ் டேட்டா ப்ராப்பர்லி, so there will be no errors also, possibility of errors is reduced. அப்படின்னு சொன்னால் when while typing sometimes we may commit errors, but already validated data if I can prefetch part of the data is captured. So இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம ஈஸியாக லிங்க் பண்ணிக்கலாம். அப்படின்னு சொன்னால் நீங்கள் how will I link the marks, so I can get the data from the board. So once I get the data from the board, I can format the data in the manner I require. அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு இது கோர்ஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி தேவை இருக்கும். சில இதில் பயாலஜி எடுக்கிறோம், சில இதில் மேத்ஸ் எடுக்கிறோம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேட்டா ஃபெச் பண்ணிக்கலாம். பட் ஹவு டு ஐ ஃபெச்? ஸோ யூஸிங் த ரோல் நம்பர். அப்படின்னா ரோல் நம்பர் பிளேஸ் எ வெரி இம்பார்ட்டண்ட் ரோல் இன் த என்டையர் அப்ளிகேஷன் ப்ராசஸ். அஃப்கோர்ஸ் வீல் பி ஆல்சோ அசைனிங் எ சென்டாக் ஐடி ஃபார் ஈச் ஆஃப் த அப்ளிகேன்ஸ் அண்ட் ஆல். So again, how many applications will be having? So typically one or more applications will be there for UG courses. So it depends on how many courses we are going to handle and what is the qualification and all. So based on that, there will be one or more number of applications. Documents upload panumbodhu, we will be putting some restrictions. Restrictions in the sense they cannot upload after scanning without properly moderating the size and all. So we usually put some restriction, 100 KB, 500 KB maximum, and the mari vekkrom. So adu vachi da nama pandrom. Photograph also is included in the application. So some of the data can be easily obtained from the college itself. So the burden on the student gets reduced, and also the speed of processing can be increased. And again, the data can be easily validated. Next slide. Usually, what are the types of seats available in counseling? So, colleges can be government colleges and private colleges. Again, government colleges, it can be state government colleges and central government colleges. So, JIPMER is central government colleges, which we will not be handling. They are separate and they'll be handling on their own. So CENTAC role is confined to state government college, that is UT of Puducherry government college and private college. So in government college, all the government quota seats will be handled by CENTAC. In private college, government quota seats will be handled, and sometimes some management quota seats also are handled. And some of these seats can be minority quota seats also. There are NRI quota seats also there. So in government colleges, government quota seats are there, NRI quota seats are there, and other seats I'll be talking in the next slide. In private colleges, we have government quota, management quota, minority quota, NRI quota. Now let us look at the eligibility criteria prescribed by the government. So one thing we need to keep in mind is these
ಕ್ರೈಟೀರಿಯಾ ಆರ್ ನಾಟ್ ಪ್ರಿಸ್ಕ್ರೈಬ್ಡ್ ಬೈ ಸೆಂಟ್ಯಾಕ್. ಸೊ ಎಲ್ಲರೂ ಒಂದು ಪುರಿಂಜಿಕ್ನು ಇಂದ ಕ್ರೈಟೇರಿಯಾ ಒಂದು ಗವರ್ಮೆಂಟ್ ಜಿಒಲ ಸ್ಪೆಸಿಫೈ பண்ணது ಸೆಂಟ್ಯಾಕ್ ಇಂಪ್ಲಿಮೆಂಟ್ பண்ணும். அப்படி என்ன சொன்னா சென்டாக் will not have any say on in this guidelines and all. So these are framed and approved by government through a GO and all. So we are just taking that அந்த guidelines நாங்க எடுக்கிறோம். அப்படி என்ன சொன்னா சென்டாக் will not be taking its own decision. It cannot take. It is a committee. So it will be functioning under the Department of Higher Education. அப்படி என்ன சொன்னா எல்லா guidelines வந்து Higher Education Department இல்ல Secretariat மூலமா ஃப்ரேம் பண்ண பிறகு தான் நாங்க சென்டாக் ப்ரௌஷர்ல அந்த கைட்லைன்ஸ் வச்சு தான் பண்றோம். ஸோ ஜிஓஸ் இஷ்யூ ஆயிருக்கும், அந்த ஜிஓஸ் வச்சு தான் நாங்கள் இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் போடுறோம். ஸோ கவர்மெண்ட் கோட்டா யார் எலிஜிபிள் இருக்கணும்னா, ஓன்லி ரெசிடென்ட்ஸ் ஆஃப் த யூடி ஆஃப் புதுச்சேரி ஆர் எலிஜிபிள். ஹூ இஸ் ரெசிடென்ட்? அடுத்த கேள்வி வந்து யார் ரெசிடென்ட் அனுச்சுன்னா அதை டிஃபைன் பண்ணியிருக்காரு. ஸோ பாண்டிச்சேரியிலே பிறந்தவரும் இல்லை பாண்டிச்சேரியில் 5 வருஷம் இங்கே வசிக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இது ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அந்த இது மீட் ஆனாதான் வரும். ஸோ இதில் தான் நிறைய இஷ்யூஸ் வரும் ரெசிடென்ட் க்ரைட்டேரியாவில். ஸோ நிறைய அலிகேஷன்ஸ் வரும், இங்கே ரெசிடென்ட் கிடையாது நீங்கள் எப்படி கொடுத்தீங்க இந்த மாதிரி எல்லாம் வரும். ஸோ ரெசிடென்ட் நான் ரெசிடென்ட் இந்த இது வரும். அப்புறம் இங்கே படிச்சிருக்கணும் அந்த மாதிரி எல்லாம் கைட்லைன்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஜிஓவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அந்த கைட்லைன்ஸ் வச்சு தான் நாங்கள் கவர்மெண்ட் கோட்டாக்கு எலிஜிபிலிட்டி பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா. ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொன்னால் கவர்மெண்ட் கோட்டாக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டால், கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வில் பி ஆஃபர்ட் அட் லெஸ்ஸர் ஃபீ, பட் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வில் பி ஆஃபர்ட் அட் ஹையர் ஃபீ. ஸோ இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபில் பண்ணும்போது தெர் வில் நாட் பி எனி ரெஸ்ட்ரிக்ஷன் ஆன் ரெசிடென்ஸ் அண்ட் திஸ் வில் பி ஃபில்ட் ஆன் ஆல் இண்டியா பேசிஸ் அப்படின்னு சொன்னால் த மெரிட் லிஸ்ட் வில் பி என்கம்பாசிங் த யூடி ஆஃப் புதுச்சேரி ரெசிடென்ட்ஸ் அண்ட் அதர்ஸ் ஆல்சோ எனி ஒன் ஹூ ஹேஸ் அப்ளைட். ஸோ யூ ஷுட் ஹவ் அப்ளைட். ஸோ பேஸ்ட் ஆன் தட் வில் பி ஃபில்லிங் அப். மைனாரிட்டி கோட்டா, அகெயின் மைனாரிட்டி கோட்டா இன் புதுச்சேரி இட்ஸ் அ மேனேஜ்மெண்ட் கோட்டா, இட் இஸ் அ பார்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கோட்டா. ஸோ மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ ஆர் ரெசிடென்ட் ஆஃப் த யூடி ஆஃப் புதுச்சேரி ஓன்லி ஆர் எலிஜிபிள். ஸோ மைனாரிட்டி அப்படின்னு டிஃபைன் பண்ணால் இன் புதுச்சேரி வி ஹவ் 2 types ஆஃப் மைனாரிட்டி கோட்டா சீட்ஸ், லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி அண்ட் ரிலீஜியஸ் மைனாரிட்டி. அண்டர் ரிலீஜியஸ் மைனாரிட்டி கோட்டா வி ஹவ் ஓன்லி கிறிஸ்டியன் மைனாரிட்டி கோட்டா. அண்டர் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி கோட்டா வி ஹவ் தெலுங்கு மைனாரிட்டி கோட்டா. ஸோ அகெயின் ஹியர் இஷ்யூ என்ன வருதுன்னா, வெதர் எனி கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஸ்டூடெண்ட் கேன் அப்ளை ஃபார் தீஸ் சீட்ஸ். டிபிக்கலி இன் மெடிக்கல் அண்ட் டென்டல் கோர்சஸ் வி ஹாவ் திஸ். இட் இஸ் நாட் சோ பிகாஸ் சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காரு, மைனாரிட்டி டிஃபைன்ட் வித் ரெஸ்பெக்ட் டு டெரிட்டோரியல் ஜூரிஸ்ட் டெரிட்டோரியல் லிமிட் அப்படின்னு சொன்னால் மைனாரிட்டி கேன் டிடர்மைன் மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் is determined with respect to that particular state or UT, not elsewhere. For instance, if Christians are a minority here, they may not be minority elsewhere. If you go to for example, northeastern states, there may not be a minority there. So andha maari irukkumbodhu they are defined with respect to the particular territory. So Christian minority students who are resident of UT of Puducherry only are eligible under this. Similarly, Telugu minority. ஸோ இதில் கூட நிறைய இஷ்யூஸ் வரும், மெனி இஷ்யூஸ் வில் கம். ஸோ தெலுங்கு மைனாரிட்டி ஹவு டு யூ டிட்டர்மைன், கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஹவு டு வி டிட்டர்மைன். ஸோ பேசிக்கலி த ரிலீஜன் ஷுட் பி கிறிஸ்டியன் கிறிஸ்டியானிட்டி. ஸோ விச் வில் பி ரிஃப்ளெக்டட் இன் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் அண்ட் அதர் சிமிலர் டாக்குமெண்ட்ஸ் ஆர் சம்டைம்ஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆல்சோ. பட் தெலுங்கு மைனாரிட்டினு எப்படி நம்ம டிசைட் பண்ணுறோம்? ஸோ தெலுங்கு பேசுறத பற்றி நம்ம டிசைட் பண்ண முடியாது. அப்படின்னா சில பேர் தெலுங்கு கற்றுக்கலாம், சில பேர் என்ன ஆகுதுன்னா ஆந்திராலேருந்து எப்போ ஒரு 100-200 வருடங்களுக்கு முன்னாடி இங்கே மைக்ரேட் ஆகிருக்கலாம், அவர் தெலுங்கு பேசிகிட்டே இருக்கலாம், பட் தே மைட் நாட் ஹவ் ஸ்டடிடு தெலுங்கு ஆஸ் அ மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ தெலுங்கு மீடியம்ல படிச்சுட்டு அந்த இது ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தால் தான் நாங்கள் எடுக்கலாம், இல்லைன்னா நிறைய ஃபால்ஸ் கிளைம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதில் ஒரு இது என்னன்னா, ஸோ தெலுங்கு லாங்குவேஜில் படிச்சிருக்கலாம், தெலுங்கு மீடியத்தில் படிச்சிருக்கலாம், இல்லைன்னா மதர் டங்கு தெலுங்குன்னு சொல்லி டிசியில் இருந்தால் தான் நாங்கள் இந்த தெலுங்கு மைனாரிட்டியில் இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஒரு இது என்னென்னா, டிசியில் சில போர்டில் இந்த மாதிரி காலம் இல்லை எப்படி கொடுக்குறதுன்னு சொல்கிறாரு, பட் அதுவும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் யூஸ்வலாக அட்மிஷன் பண்ணும்போதும் மதர் டங்குன்னு கேட்பாரு.
ஸோ நம்ம டிசியில் அந்த ஃபார்மேட் இருக்கு. சிபிஎஸ்சியில் இல்லைன்னு சொல்கிறாரு. பட் மதர் டங் இருக்கும்போது தெலுங்கு வந்து எழுதியிருந்தா அந்த கேண்டிடேட் மட்டும்தான் இங்கே இதில் எலிஜிபிலிட்டி வரும், இல்லைன்னா வராது. அடுத்தது வந்து என்ஆர்ஐ கோட்டா. ஸோ என்ஆர்ஐ கோட்டா கூட கவர்மெண்ட் காலேஜில் இருக்கும், ப்ரைவேட் காலேஜில் இருக்கும். இதில் மோஸ்ட்லி மெடிக்கல், டென்டல், வெட்டர்னரி, அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி கோர்சஸில் என்ஆர்ஐ கோட்டா வரும். ஸோ இதில் என்ஆர்ஐயில் கூட நிறைய இஷ்யூஸ் இருக்கும். என்ஆர்ஐனா யார்? ஸோ என்ஆர்ஐ இப்போ என்னென்னா என்ஆர்ஐ இருக்கார், பிஐஓ இருக்கார், ஓசிஐ இருக்கார், அப்படின்னா யார் யாருன்னு நம்ம எடுக்கணும். ஸோ என்ஆர்ஐனா பியூர் என்ஆர்ஐ, நான் ரெசிடென்ட் இந்தியன். அப்படின்னு சொன்னால் இந்தியாவிலே வாசிக்கிறதில்லை, அவர் வாசிக்கிறதில்லை, வேறு வெளிநாடில் இருக்கிறவர், அவங்க என்ஆர்ஐ. ஓசிஐ, ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா, அப்படின்னா வேறு இந்தியாவிலேருந்து இந்தியாவில் கனெக்ஷன் இருக்கிறவரும் வெளியில் இருக்கிற அந்த சிட்டிசன். என்ஆர்ஐயில் வந்து சிட்டிசன்ஷிப் இங்கே இருக்கலாம், பட் ரெசிடென்ஸ் வந்து வெளியில் இருக்கும். பிஐஓ அப்படின்னா எப்போது ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி மைக்ரேட் ஆகிருப்பார், பட் அவங்க இது இருக்கும், பர்சன்ஸ் ஆஃப் இந்தியன் ஆரிஜின்னு சொல்லும். இவங்க எல்லாம் என்ஆர்ஐ டெஃபினேஷனில் வருவார். ஸோ இதில் ஒரே ஒரு இஷ்யூ எங்கே வருதுன்னா, ஸோ என்ஆர்ஐனா யாருக்கு நம்ம இந்த பெனிஃபிட் கொடுக்கணும்? ஸோ என்ஆர்ஐ வார்ட்ஸ் கொடுக்கணுமா, இல்லை வேறு யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் என்ஆர்ஐ வந்து வெளிநாட்டில் வசிக்கிறார், ஸோ சம்படி இஸ் ரிசைடிங் ஹெல்த் அப்ராட், இஸ் டைரக்ட் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொன்னால் சன், டாட்டர், இவங்க எல்லாம் டெஃபினட்டாக என்ஆர்ஐ வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கொடுக்கறது பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவார். ஃபர்ஸ்ட் டிகிரி என்ன, லைக் பிரதர், சிஸ்டர், அந்த மாதிரி இருக்கிறவர்கள் ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ்ஸ் ஆகும். ஸோ இன்னொரு இது என்னன்னா, என்ஆர்ஐ இது வந்து இன்னும் கிளியராக இது டிசைட் ஆகலை, இந்த லீகல் இன்னும் இது முடிவாகலை. என்ஆர்ஐ ஸ்பான்சர்ட் அன்னி கூட இந்த இதில் வரும், இந்த கோட்டாவில் வரும். என்ஆர்ஐ ஸ்பான்சர்டானா என்ஆர்ஐ ஹூ கேன் அஃபோர்ட் டு ஸ்பான்சர் சம் ஒன் கேன் ஆல்வேஸ் ஸ்பான்சர். ஸோ இதில் இஷ்யூ எதுக்கு வருதுன்னு சொன்னால், என்ஆர்ஐயில் காம்படிஷன் கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போதும், ஸோ சம்படி ஹூ இஸ் நாட் ஏபிள் டு கெட் இன் மேனேஜ்மெண்ட் கோட்டா கேன் ஈஸிலி கெட் இன் என்ஆர்ஐ கோட்டா ஆல்சோ. ஸோ தெர் வில் பி சம்டைம்ஸ் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன் தட் ஆஸ்பெக்ட். So whether NRI includes NRI sponsored and all, it is not well settled, but in some Supreme Court judgments, interim judgment, they are told NRI should be extended to NRI alone, but earlier judgment they are told that NRI also includes NRI sponsored, they can sponsor also, but it is not well settled. So idu or type of category of seats. Next, then remaining types of seats. So there are some seats reserved for the UT of Puducherry candidates in colleges of other states. So apdi en sonna Puducherry la vasikra makkalukku vandu veli maanilathile sila seat kodupar. So anda seat ku yaar eligible an sonna only UT of Puducherry candidates alone are eligible. So in the sila romba kammiyana seats da inda idu irukum. BSMS Siddha Medicine and சர்ஜரி அந்த மாதிரி, பிஏஎம்எஸ் இல்லைன்னா பிஹெச்எம்எஸ் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து தமிழ்நாடு அப்புறம் பெங்களூரில் சில இதில் ஒரு 4-5 சீட் இந்த மாதிரி இருக்கும். இது லிமிட்டெட் சீட் அண்ட் லிமிட்டெட் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வில் பி தேர். இது நாங்கள் தனியாக சொல்கிறோம், அந்த டைமில் இது பண்ணுறோம், செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிடோம். ஸோ இது ஒன் ஆஃப் த டைப் ஆஃப் சீட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஃபாரின் நேஷனல் கோட்டா. ஃபாரின் நேஷனல் கோட்டான்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே படிக்கலாம். இது கூட ரொம்ப கம்மியான சீட் இருக்கும், ஒன்லி ஃபார் இன் ஃபியூ காலேஜஸ் லைக் வெட்டரினரி காலேஜ் அண்ட் ஆல் வி ஹாவ் திஸ். ஸோ இதில் சில டைம் ஃபாரின் நேஷனலில் ஃபில் ஆகலைன்னா என்ஆர்ஐ கன்வெர்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி சில கன்வர்ஷன்ஸும் நடக்கும். நெக்ஸ்ட் ஆல் இண்டியா கோட்டா. ஸோ ஆல் இண்டியா கோட்டா ஃபார் பிஜி மெடிக்கல் அண்ட் டென்டல் அண்ட் யூஜி மெடிக்கல் அண்ட் டென்டல் கோர்சஸ். ஆல் இண்டியா கோட்டான்னு சொன்னால் நாட் ஆல் இண்டியா கோட்டா சீட்ஸ், தட் இஸ் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸ் கிடையாது. ஆல் இண்டியா கோட்டா அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் டென்டல் காலேஜில் ஆஃப்டர் நீட் இன்ட்ரடக்ஷன் ஆஃப் நீட் 15% சீட்ஸ் வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு போகும். அப்படின்னு சொன்னால் 100 சீட் இருந்தால் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் 15 சீட்ஸ் வில் பி கிவன் டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபார் ஃபில்லிங் அப். 85 சீட்ஸ் மட்டும் நாங்கள் ஃபில் பண்ணலாம், வேறு 15 சீட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஃபில் பண்ணுவார். ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் யார் ஃபில் பண்ணுவார்னா டிஜிஹெச்எஸ் அண்ட் இருக்கு, டைரக்டரேட் ஜெனரல் ஆஃப் ஹெல்த் சர்வீசஸ் அண்டர் Ministry of Health and Family Welfare.
அவங்க தான் இந்த சீட் ஃபில் அப் பண்ணார். இந்த காலேஜ் நம்ம பாண்டிச்சேரிக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலிருந்தும், ஃப்ரம் ஆல் ஸ்டேட்ஸ், ஆல் திஸ் ஆல் இண்டியா கோட்டா சீட்ஸ், 15% இன் கேஸ் ஆஃப் யூஜி மெடிக்கல் அண்ட் டென்டல். ஸோ தீஸ் சீட்ஸ் வில் பி ஃபில்ட் பை டிஜிஹெச்எஸ். ஸோ அதில் ஃபில் ஆகலன்னா இங்கே அலாட் திருப்பி ஸ்டேட் கோட்டாக்கு வந்துடும். ஸோ ஸ்டேட் கோட்டாக்கு 2 rounds அப்புறம் நம்ம அனுப்பிச்சிடுவார். ஸோ இந்த இதுக்கு வந்து யாராவது அப்ளை பண்ணலாம். அப்படி பார்த்தா நம்ம ஐஜிஎம்சிஆர் இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் கூட 15% சீட்ஸ் ஆர் தேர் யூஜி மெடிக்கலில். இது சில பேருக்கு தெரியாது. ஸோ இதில் கூட நீங்கள் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். இஃப் தே கெட் ஃபைன், இஃப் தே டு நாட் கெட் தே கேன் ட்ரை த்ரூ சென்டாக் ஆல்சோ. ஸோ தே கேன் அப்ளை தேர் அண்ட் ஹியர் ஆல்சோ. ஸோ இது ஒருவேளை இந்த சீட் ஃபில் அப் ஆகலன்னா இது ஸ்டேட் கோட்டாக்கு வரும். நீங்கள் ஒரு டவுட் வரும் இது இதில் என்னென்ன எப்படி ஃபில் அப் ஆகாது இந்த சீட்டுன்னு சொல்லி. நிறைய பேர் என்ன பண்ணுவார்னா இங்கே ட்ரை பண்ணுவார், அங்கேயே ட்ரை பண்ணுவார், ட்ரை பண்ணுவது வேறு இடத்துல கிடைச்சா இந்த இதில் ஜாயின் பண்ண மாட்டார். அதனால் ஈவன் நவ் வி கெட் ஃபியூ சீட்ஸ் ரிவர்ட்டட், 8 to 10 சீட்ஸ் ரிவர்ட்டட் இன் திஸ் கேட்டகரி. இட் வேரிஸ் ஃப்ரம் இயர் டு இயர், பட் யூஸ்வலி வி கெட் எம்பிபிஎஸ் சீட்ஸ் ரிவர்ட்டட் டு ஸ்டேட் கோட்டா. அது நாங்கள் செகண்ட் ரவுண்ட் இல்லை செகண்ட் ரவுண்டில் நம்ம கணக்கு நம்ம இது ஸ்டேட் கோட்டாலே சேர்த்துட்டு நம்ம ஃபில் அப் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இஸ் செல்ஃப் ஸ்பான்சரிங் ஆர் செல்ஃப் ஃபைனான்சிங் கோட்டா. ஸோ செல்ஃப் ஸ்பான்சரிங் கோட்டா இது ஒன்லி கவர்மெண்ட் காலேஜில் மட்டும் இருக்கும். ஸோ இது அப்படின்னு சொன்னால் இட் இஸ் நம்ம என்ன சொல்லலாம்னா இட் இஸ் லைக் மேனேஜ்மெண்ட் கோட்டா இன் ப்ரைவேட் காலேஜ். இட் வில் பி ப்ரைஸ்ட் அட் அ ஹையர் ஃபீ. ஸோ கவர்மெண்ட்டில் வந்து சில எல்லாம் சொசைட்டி காலேஜஸ் இருக்குது. சொசைட்டி காலேஜ் இருக்கும்போது தே ஹவ் டு மேனேஜ் தேர் ரெவென்யூ ஆல்சோ. ஸோ எல்லா இதில் கவர்மெண்ட் மேலே டிபெண்ட் ஆகிறதுக்கு கஷ்டம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது செல்ஃப் ஃபைனான்சிங் கோட்டாவில் ஒரு இது கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஸோ தே ஹவ் டு பே ஹையர் ஃபீ. ஸோ இன்ஜினியரிங்கில் அந்த மாதிரி இருக்கும், அப்புறம் வெட்டர்னரியில் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில கோர்சஸில் ஸோ வி ஹாவ் செல்ஃப் ஃபைனான்சிங் ஆர் ஸ்பான்சரிங் கோட்டா சீட்ஸ். தென் அதர் ஸ்டேட் கோட்டா சீட்ஸ். அதர் ஸ்டேட் கோட்டான்னு சொன்னால் பாண்டிச்சேரி கேண்டிடேட்ஸ் வில் நாட் பி எலிஜிபிள் ஃபார் செல்ஃப் ஃபைனான்சிங். எனி ஒன் இஸ் எலிஜிபிள், ஐதர் பாண்டிச்சேரி ஆர் அதர் ஸ்டேட் கோட்டா ஆல்சோ எலிஜிபிள். சம் செல்ஃப் ஸ்பான்சரிங் அவுட் சைட் அந்த கூட இருக்கு, வெட்டர்னரி அந்த மாதிரி. அப்படின்னு சொன்னால் ஓன்லி கேண்டிடேட்ஸ் ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ் கேன் அப்ளை இன் திஸ். அதர் ஸ்டேட் கோட்டாவில் வந்து எனி ஒன் அதர் தென் எனி ஒன் ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ் அதர் தென் புதுச்சேரி இஸ் எலிஜிபிள். சில சீட்ஸ் வந்து அந்தந்த இதுக்கு ரிசர்வ் பண்ணியிருக்கோம். நர்சிங்கில் பார்த்தா லக்ஷதீப்க்கு ரிசர்வ் பண்ணியிருக்கோம். ஸோ ஓன்லி லக்ஷதீப் ரெசிடென்ட் கேன் அப்ளை ஃபார் தோஸ் சீட்ஸ். ஸோ இந்த மாதிரி இது இருக்கு. ஸோ தீஸ் ஆர் கேட்டகரிஸ் ஆஃப் சீட்ஸ் ஆர் டைப்ஸ் ஆஃப் சீட்ஸ் இன் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜஸ் அண்ட் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் என்னென்ன மாதிரி ரிசர்வேஷன் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸ்டேட்டில் ஒரு மாதிரி இருக்கும், சென்ட்ரலில் ஒரு மாதிரி இருக்கும் இது ரிசர்வேஷன். ஸோ புதுச்சேரிக்கு நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் இந்த மாதிரி ரிசர்வேஷன் யூஆர்னு சொன்னால் அது தனி ரிசர்வேஷன் கிடையாது, அன்ரிசர்வ்டு. அப்படின்னு அன்ரிசர்வ்டு எதுக்கு காட்டியிருக்கோம்னா அண்டர் அன்ரிசர்வ்டு எனி ஒன் கேன் காம்பீட். அப்படி ஒரு உதாரணம் சொல்லணும்னா லெட்டஸ்டே ஃபஸ்ட் கேண்டிடேட் ரேங்க் நம்பர் ஒன் is OBC candidate. So you will be considered as UR, unreserved, not as OBC. Enna by virtue of his mark or in the merit, so you will be considered as unreserved. Unreserved anna it is not reservation for general candidates. It is there is no reservation, anyone can compete for those things. So unreserved, first apdi da fill up pandrom, unreserved, apuram SC, ST, OBC, EBC, MBC, BCM, BT. Ittana vidamana reservation. இது வர்டிக்கல் எதுக்கு சொல்றோம்னா இது வர்டிக்கலா பிரிச்சுடுறோம். அப்படின்னா நோ அதர் பர்சன் கேன் காம்பீட் இன் தட். ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சி எஸ்டி ஓபிசி இவ்வளோ பர்சன்டேஜ்னா அந்த பர்சன்டேஜ்ல வேற யாரும் வர முடியாது. ஸோ தட்ஸ் வை இட் இஸ் கால்ட் வர்டிக்கல் ரிசர்வேஷன். ஸோ ஃபர்ஸ்ட் யூஆர் அப்படின்னா அன்ரிசர்வ் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் வெவ்வேறு கேட்டகரிஸ் ஃபில் அப் பண்றோம். So there is also horizontal reservation. In this vertical reservation also now this thing also has come. The new reservation which was introduced last year. Adu kuda irukku. So there is some lack of clarity in this. So I have not mentioned here. Horizontal reservation.
horizontal reservation anna, it is not a separate reservation. So vertical reservation le ivula percentage kodukonu irukum. So that means whatever we do in vertical reservation, we have to ensure minimum representation to the percent required among these categories. What are the horizontal reservation categories? Freedom fighter, ex-servicemen, persons with a disability, meritorious sports persons. So these are the four categories under which we give horizontal reservation. So if, let us say, out of 100 seats, 5 seats need to be filled from freedom fighter. So that means separately we will not be giving for 5 persons. So once we complete vertical reservation and we allot all the 100 seats, if 5 number of freedom fighters are already figuring in that, no more reservation will be applicable for freedom fighter, because it is horizontal reservation, no separate quota will be there. Among the persons, among the students who got through vertical reservation, we have to ensure that minimum 5 people are there. So let us take another example. Out of 5, only 4 are represented in vertical reservation. That means one more candidate we have to push. So we have to identify 5th candidate. Who is the 5th candidate? 5th candidate vandu unreserved na unreserved la last candidate eduthittu yaar last select a irukkar avaru eduthittu ivaru ulle thalrom avladha horizontal reservation. Oru vela avaru obc a irukkar nichukonga, last candidate selected by virtue of vertical reservation avaru eduthittu inda candidate thalrom. So because of freedom fighter he has got an extra edge, nothing more than that. It is not a separate reservation. Horizontal reservation is not a separate reservation, but it gives an extra edge in case the minimum number required are not already accommodated. He can get in by virtue of his extra edge through horizontal reservation. So this is applicable for freedom fighter, ex-servicemen, persons with disability, and MSP. MSP is a meritorious sports person. For meritorious sports person alone, separate merit list will be drawn. Otherwise, for freedom fighter, ex-servicemen, and persons with disability, no separate merit list will be there. But the guidelines change vary. For persons with disability, medical la paatha oru maari guidelines irukum, vera courses paatha oru maari guidelines irukum. So meritorious sports person mattum thani merit list en solnona marks vachida nama mudivu pandrom, avanga vachirukra certificate vachida pandrom. So that means meritorious sports person separate merit list will be drawn based on the marks they have secured by virtue of their various certificates. But freedom fighter le ESM PW le everyone is equal. That means there is no separate ranking for that, but everyone is equal. Their general ranking will be the order of priority, but meritorious sports person le abdi irukadu. So let me illustrate. Meritorious sports person na 3 per irukkar nichukonga. ஒருத்தர் வந்து 100,000 மார்க்ஸ் இருக்கு, இன்னொருத்தருக்கு 800, இன்னொருத்தருக்கு 600 மார்க்ஸ் இருந்துச்சுக்கோ. 600 மார்க்ஸ் கை ஹஸ் காட் மோர் மார்க்ஸ், பட் யூ வில் நாட் பி கன்சிடர்ட். 1000 மார்க்ஸ் பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணிருக்கிற அவர் வந்து இஸ் த தேர்ட் கேண்டிடேட் இன் இன்டர்சே மெரிட், இஃப் யூ சி த நார்மல் எலிஜிபிலிட்டி, பட் ஸ்டில் யூ வில் கெட் பிகாஸ் இஸ் அ மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன். ஈவன் தோ இஸ் அகாடமிக் ரேங்க் இஸ் லெஸ் because he has got more marks by way of points in the sports arena, he will be the topper. So he will be getting. So that is one distinction with respect to meritorious sports person as far as horizontal reservation is concerned. Apart from that, Puducherry la regional reservation en irukku. Regional reservation appdi en sonna all the outlying regions, because of their backwardness, நம்ம இதுல ஒரு ரிசர்வேஷன், தனியா ரிசர்வேஷன் கொடுத்துருக்கோம். இது கூட இட்ஸ் அ ஸ்பெஷலைஸ்ட் ஹாரிஜென்டல் ரிசர்வேஷன், கம்பார்ட்மெண்டலைஸ் ஹாரிஜென்டல் ரிசர்வேஷன் சொல்றோம். ஸோ இதுல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க மெடிக்கல் இல்ல இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல மட்டும், இது வேற இதுல இல்லை. ஸோ ஓன்லி இன் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் இட் இஸ் தேர். ஸோ தே வில் பி அலாட்டட் மினிமம் சீட்ஸ். அகெயின் சேம் திங், ஹாரிஜென்டல் ரிசர்வேஷன் ஃபில் அப் பண்ற மாதிரி. பட் இதுல என்னன்னா அந்தந்த கேட்டகரியில இவ்வளவு சீட் தான் இருக்கு, அந்த கேட்டகரியில தான் நாங்க ஃபில் பண்றோம். நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ வாட் ஆர் த ப்ரோசஸஸ் இன்வால்வ் இன் கவுன்சிலிங்? ஸோ டிபிக்கலி 3 ஸ்டேஜஸ் இருக்கும், அப்ளிகேஷன் ஸ்டேஜ், மெரிட் லிஸ்ட் ஸ்டேஜ், அண்ட் அலாட்மெண்ட். ஸோ அப்ளிகேஷன் வந்து
after inviting online applications. We'll give a start date and end date. After end date, application close pannum. So application vandu scrutiny pannanum. So application scrutiny eppadi pandrom. So academic eligibility paaknum. That is based on that only you will be eligible for that particular course. For instance, a candidate applies for MBBS, but he has not appeared in NEET or he has not secured the minimum cutoff marks. He will not be considered for MBBS. MBBS merit list or pair record. He is not academically eligible for that course. But he may be eligible for other courses. So other course eligible in the or consider one. So adellade sila idile vandu minimum age maximum age irukum. If he is underage, he will not be considered. He is overage also is not considered. Some courses le and the age restriction irukad, upper age restriction. So wherever that age restrictions are there, so we'll have to verify whether avanga vandu and the age limit le irukara illa nama check pannu. Next idu vandu claims. So renna claims idu ketirukara and the claims le ella avaru சர்டிபிகேட்ஸ் வச்சிருக்காரு ரெசிடென்ஸ் யூஸ்வலா என்னென்ன கவர்மெண்ட் கோட்டாக்கு வந்து ரெசிடென்ஸ் இது கேட்குறோம். ஸோ ரெசிடென்ஸ் இருக்கா இல்லைன்னு பார்க்குறோம். கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்லை ஏதாவது கம்யூனிட்டி ஓபிசி இல்லை எஸ்சி எஸ்டி கேட்டிருந்தா அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் வச்சிருக்கான்னு பார்க்கணும். இங்கே ஒரு இந்த வருஷம் ஒரு இம்பார்ட்டன்ட் இது என்னன்னா டிவியேஷன் என்னன்னா இதுவரை வருவாய்த்துறை அப்படின்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல பிக் சர்டிபிகேட் கொடுத்திருந்தார், பர்மனென்ட் இன்டெகிரேட்டட் சர்டிஃபிகேட்னு சொல்லி. இந்த வருஷம்லேருந்து அதை நிப்பாட்டி இருக்கிறாரு. ஸோ தே வில் பி இஷ்யூங் செப்பரேட் சர்டிஃபிகேட்ஸ், செப்பரேட் காஸ்ட் சர்டிஃபிகேட், ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட் அண்ட் இன்கம் சர்டிஃபிகேட். ஸோ செப்பரேட் சர்டிஃபிகேட்ஸ் நீட் டு பி அட்டாச். ஸோ இதுக்கு சம்மந்தமாக வி ஆர் ஆல்ரெடி ஸ்டார்டட் லைக் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஸ்டார்டட் கேப்சரிங் அப்ளிகேஷன் த்ரூ ஸ்கூல்ஸ் இட் செல். ஸோ டியூ டு சம் இஷ்யூஸ் ஐ திங்க் இட் ஹஸ் நாட் பிக்ட் அப் இன் சம் ஸ்கூல்ஸ், பட் இன் சம் ஸ்கூல்ஸ் தேவ் அப்ளைட். So basically they want to digitize the entire process. I'll be talking about the advantages of digitization subsequently. So idu verify pandrom, idu verify panna da nam application la adutha stage ku povom. So the verification it takes lot of time and it is very important also, because idil yara eligible irukra nam ineligible anchona, so it will lead to lot of litigation. Apart from that, we'll be depriving a genuine person who is otherwise eligible. ஸோ அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் முடிச்ச பிறகு மெரிட் லிஸ்ட் போடுறோம். மெரிட் லிஸ்ட் நாங்கள் யூஸ்வலாக டிராஃப்ட் அண்ட் ஃபைனல் மெரிட் லிஸ்ட்னு போடுறோம். மெரிட் லிஸ்ட்டில் கூட கேட்டகரி வைஸ் தான் போடுறோம். ஏன்னா அவர் அந்த கேட்டகரி கிளைம் பண்ணியிருக்கும் போது அந்த கேட்டகரியில் அவர் பேர் இருக்கிறதுன்னு அவர் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் கேட்டகரி வைஸ் தான் மெரிட் லிஸ்ட் போடுறோம். கேட்டகரி வைஸ் அண்ட் கோர்ஸ் வைஸ் ஆல்சோ. கோர்ஸ் வைஸ் போடும்போது சில கோர்ஸ் எல்லாம் கிளப் பண்ணி தான் போடுறோம். ஸோ மெரிட் லிஸ்ட் போட்ட பிறகு ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம டைம் கொடுக்குறோம். So that if any objections are there to their merit list or if someone's name is omitted, so they can always give objection within the cutoff date. So adu mudinja piragu nanga final merit list podrom. So idu merit list la one important thing we have to keep in mind is that once merit list is finalized, it is very difficult to change. ஸோ அப்படி பார்த்தா சில டைம்ல என்னன்னா லாஸ்ட் மினிட்ல ஃபைனல் மெரிட் லிஸ்ட் என்னன்னா இட் இஸ் அன் ஆப்பர்ச்சுனிட்டி டு கரெக்ட் டில் மெரிட் லிஸ்ட் இஸ் ஃபைனலைஸ். ஃபைனல் மெரிட் லிஸ்ட்க்கு அப்புறம் கூட சில பேர் கிளைம்ஸ் எடுத்துட்டு வருவார். ஸோ நான் ஜெனரலாக போட்டுட்டேன், இப்போ ஓபிசியை மாற்றுங்க இல்லை வேற இதில் இபிசியை மாற்றுங்கன்னு சொல்லி. ஸோ இஃப் யூ டூ தட், ஸோ வி மே திங்க் தட் வி ஆர் ஹெல்பிங், பட் இட் லீட்ஸ் டு லிட்டிகேஷன். த ஃபெலோ லைக் இஃப் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, லெட் அஸ் சே one fellow, one person comes and says his merit list has his category has to be changed from general to OBC. So of course he had not enclosed the OBC certificate in the beginning, but now he comes with a OBC certificate and asks us to update. So if we think that we are helping him, it causes lot of issues. So let us say second he is removing second candidate and sitting above him, so because of his marks. So the second candidate who is displaced by him, if he is not getting the seat, he will go to the court. He will say, because you tampered or you changed the merit list, so my claim is deprived or my opportunity is deprived. So if this person, let us assume that if this person this claim had not been changed from general to OBC, the second person would have got, assuming that only two seats are there in OBC.
because this person's the claim was converted to OBC, so the person whom we have helped may displace the second person who was already there. So the person who is affected will not keep quiet. He will go to the court and it will lead to litigation. So that is why, so whatever data is there, better to submit during application, and when opportunity is given to object, to check the draft merit list and object, at that time itself, better to modify and all. Other than that, it will be not be possible to change the merit list and all. So that's why we say final merit list. But sometimes due to court order and all, we add one or two people, or so sometimes there may be clerical errors and all. So in such cases also, we just update the merit list. Other than that, we will not update merit list. So நீங்க நினைக்கலாம், சோ இது ஒரு இது சேர்க்கறதுல என்ன இருக்குங்க, ஒரு உதவி பண்ணலாம்னு நினைக்கலாம், பட் இட் காசஸ் லாட் ஆஃப் அதர் இஷ்யூஸ், அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மெரிட் லிஸ்ட்க்கு அப்புறம் அலாட்மெண்ட் பண்ணுறோம். அலாட்மெண்ட் எப்படி பண்ணுறோன்னா, அலாட்மெண்ட் பண்ணோன்னா ஃபர்ஸ்ட் மெரிட் லிஸ்ட் இருக்கணும், சீட் மேட்ரிக்ஸ் இருக்கணும், இந்த ரெண்டு வச்சு தான் அலாட்மெண்ட் பண்ணுறோம். சீட் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொன்னால், ஸோ ஃபார் ஒன் கோர்ஸ் வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் சீட்ஸ் அவைலபிள் அண்ட் கேட்டகரி வைஸ் செப்பரேஷன். To give an example, if in medical college 100 seats are there, so in government college all the 100 will be government quota, let us assume government quota, or some category will be there, like all India quota 15% will go, some seats may be NRI. So after that, let us say 100 seats are there, in that unreserved will be 50, so remaining 50 will be like various categories and all will be there, SC, ST, OBC and all. So that differentiation, that matrix or table is called a seat matrix. So that will be issued by the concerned department. For MBBS, BDS and all, health department will issue. For veterinary, animal husbandry department or the concerned college will submit with approval. And agriculture department or Pajanko will submit. So one thing we have to keep in mind is CENTAC will not have any say on the seat matrix and all. As per the guidelines issued by government and departmental guidelines, so they will be finalizing the seat matrix and giving to CENTAC. CENTAC is only a mediator. It collects application, it takes seat matrix fee fixed by government, and facilitates counseling and gives the counsel list to the colleges for admission. After provisional allotment, why we call it as provisional? Provisional em solravana, college has to go and get admitted. So college also will do some verification. So idhil ella endha counseling authority paathalum provisional da kodupar admission en kodukka mattar provisional allotment da provisional allotment ange poi avanga vandu original mask produce mask card produce pannu vera enna enna document irukka adha produce panni adu verify panna piragu da so he will be admitted formally by the college. So provisional allotment ku appuram sila per join panna mattar illa join pannalum அடுத்த ரவுண்டில் ட்ரை பண்ணுவார். ஸோ ஜாயின் பண்ணலன்னா அதெல்லாம் வேகன்சியாக எடுக்கலாம். ஸோ ஆல் தோஸ் வேகன்சிஸ் வில் கோ டு நெக்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் அலாட்மெண்ட். ஸோ ஹவு மெனி ரவுண்ட்ஸ் ஆஃப் அலாட்மெண்ட் டூ வி டூ? ஸோ பொதுவாக வந்து நாங்கள் 2 to 3 ரவுண்ட்ஸ் பண்ணுறோம். ஃபார் மெடிக்கல் இட் இஸ் வெரி கிளியர் ஆஃப்டர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஒன்லி 2 ரவுண்ட்ஸ் ஆஃப் அலாட்மெண்ட் கேன் பி டன், ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அண்ட் செகண்ட் ரவுண்ட். தேர்ட் கால் இட் அஸ் மாப் அப் ரவுண்ட். மாப் அப் மீன்ஸ் வாட் எவர் ரிமைனிங் இஸ் தேர் that will be the final round. It is called mop up round. So mop up round ku apuram no counseling will be done by CENTAC or any other counseling authority in India. So aduk apuram kuda those are called stray vacancies, and the college will be authorized to fill those seats from the merit list given by CENTAC or any other counseling authority. This is the procedure for medical. For other courses, typically 2, 3, 4 rounds the last date of joining is over. 2 to 3 rounds will be there. So mop up or last round is usually physical. Abdiyan chonna, they will be called physically and allotted. Otherwise, in CENTAC, we are doing online allotment. Online allotment in the sense using computer module. Next slide. So academic verification already we have discussed. So academic verification basically done for checking eligibility of the applicant
and also cut off wherever is applicable. Cut off அப்படினு சொன்னா NEET they should have attained certain percent of cut off. Their marks should be above certain percentage of cut off. It varies from for general OBC SC and ST and all. So using that we do. So again, academic verification, how many applications we do get? 15,000 to 20,000. How do we verify? So over a period of years, we have refined our verification also. So we have started using database wherever is available for verification. For example, so last year, how did we do? Last year, what we got is all the 12th marks using the roll number as key. So we got the marks database from Tamil Nadu board. We just cross-checked and saw that 85% are matching. So wherever the marks are matching with the roll number and those entered by the candidate, we do not do any verification, further verification. So 15%, let us say, wherever not matching, we'll check why they are not matching. Maybe the candidate would have entered wrongly, because the data furnished by the board will be authentic. So that will be superimposing. Or sometimes what happens in the application process also, there may be some lacuna. அப்படி என்ன நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு இது இப்போ நீங்க ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸ் நிறைய இருக்கும்போது அந்த ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வேற ஏதோ புரிஞ்சுக்கிட்டு வேற இதுல போட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தா வி அப்டேட் இட். ஸோ இப் நம்ம அந்த மாதிரி வெரிஃபை பண்ணலையா, இஃப் யூ டு நாட் டூ லைக் திஸ் இட் டேக்ஸ் லாட் ஆஃப் டைம் அண்ட் இட் இஸ் ப்ரோன் டு மேனுவல் எரர்ஸ். ஸோ வி யூஸ்வலி ட்ரை டு கெட் த டேட்டாபேஸ் அண்ட் match. If it is matching, those records we take it as verified, digitally verified. Wherever they are not matching, we verify manually. Again, verification is on the screen. We are doing it on the screen only, on computer screen. It will be tedious, so you have to go out and open the PDF and do. So for that, what the improvement we did is, so once you move the cursor on the PDF, you will get the image as a image popped up, and you can see the image of the PDF file itself, and you can also see what has been entered by the candidate, and easily you can match instead of manually opening the PDF and then switching between the application window and the PDF or other application. So like that we have refined. So we are aiming to digitize entire things if digital data is available to do that. So this year what we thought is, if we can get only roll numbers, we'll just populate the data based on roll numbers and we'll not allow the students to enter. So whenever students enter, so there is a possibility that they may do error. Instead of 69, he may enter 67 or 65. So when we are getting data populated, automatically populated in the database, all these errors are avoided. So apart from marks, we'll be checking the age and other criteria like minimum age, maximum age, whether he is within that range or not. So those aspects we check before finalizing the eligibility and all. If some thing is missing, we also notify them. So CLIMB verification update, chuna, first, if he has applied for government quota, he has to be resident. For that, he should have enclosed residence certificate. So if he has CLIMB reservation, he has to enclose particular community certificate. So these certificates also we try to integrate from the schools itself, so that the students can apply from the schools and the revenue department can verify and send the certificates in their login. So this we have started this year, but we'll see that going forward it will get resolved. Regional reservation, there is a separate format, so that alone we need to verify because it involves a counter signature and all. Next one is a horizontal reservation, meritorious sports person and all. Of course, they have to enclose the certificates whichever they have got. என்னன்னா நமக்கு தெரியாது அவர் என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சிருக்காரோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் என்க்ளோஸ் பண்ணும். சிமிலர்லி பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி தேவ் டு என்க்ளோஸ் மெடிக்கல் சர்டிஃபிகேட். ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஆல்சோ தேவ் டு என்க்ளோஸ் தேர் சர்டிஃபிகேட். திஸ் அஃப்கோர்ஸ் வி ஹவ் டு டூ மேனுவல் வெரிஃபிகேஷன் பிகாஸ் வி டோன்ட் ஹவ் டிஜிட்டைஸ் டேட்டா. மேபி சம் ஆஃப் தெம் வி ஆர் திங்கிங் ஆஃப் டிஜிட்டைசிங். நெக்ஸ்ட், so merit list, how do we draw the merit list for NEET based courses? இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி NEET rank, not marks, rank.
சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரே மார்க்ல ரெண்டு ரேங்க் கூட இருக்கலாம். ஸோ தே ஹவ் சம் கேட்டகரிஸ் கேட்டகரைசேஷன் ஹவு டு தே ரேங்க் அண்ட் ஆல். ஸோ பேஸ்ட் ஆன் டேட் ஆஃப் பர்த் அண்ட் அதர் இஷ்யூஸ் தேல் பி ரேங்கிங். ஸோ ஆல் நீட் பேஸ்ட் கோர்சஸ் நீட் ரேங்க் இஸ் த பேசிஸ் ஃபார் டிராயிங் மெரிட் லிஸ்ட். ஃபார் ஆல் அதர் கோர்சஸ் பேஸ்ட் ஆன் குவாலிஃபைங் எக்ஸாம் இன் சம் கேசஸ் பட் வி ஆர் நாட் கண்டக்டிங் தட். ஃபார் இன்ஸ்டன்ஸ் இன் அதர் ஸ்டேட்ஸ் தே ஹவ் எம் செட் செட் அண்ட் ஆல் கே செட் அண்ட் ஆல் பட் வி ஆர் நாட் கண்டக்டிங் குவாலிஃபைங் செப்பரேட் குவாலிஃபைங் எக்ஸாம் பட் வி ஆர் யூசிங் த அகாடமிக் எக்ஸாமினேஷன் அண்ட் பேஸ்ட் ஆன் த மார்க்ஸ் ஸ்கோர்ட் இன் த அகாடமிக் எக்ஸாமினேஷன் ஆர் குவாலிஃபைங் எக்ஸாம் ஃபார் த கன்சர்ன் கோர்ஸ் வி ஆர் டிராயிங் த மெரிட் லிஸ்ட். வி ஆர் நாட் கண்டக்டிங் அ செப்பரேட் எக்ஸாமினேஷன் ஃபார் திஸ். ஸோ மெரிட் லிஸ்ட் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி வில் பப்ளிஷ் அஸ் அ டிராஃப்ட் கிவ் டைம் ஃபார் அப்ஜெக்ஷன்ஸ் அது ஆஃப்டர் கன்சிடரிங் த அப்ஜெக்ஷன்ஸ் இஃப் எனி ஜினைனிட்டி இஸ் தர் வில் அப்டேட் அண்ட் வில் பப்ளிஷ் ஃபைனல் மெரிட் லிஸ்ட். நெக்ஸ்ட் ஸோ அலாட்மெண்ட் வந்து ஆன்லைனில் பண்ணுறோம். அப்படியான ஆன்லைன் அலாட்மெண்ட்னா இட் இஸ் பை யூசிங் எ கம்ப்யூட்டர் பேஸ்ட் மாடியூல். ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் மாடியூலில் நீங்கள் அலாட்மெண்ட் பண்ணோன்னா யூ நீட் டு ஹாவ் சாய்ஸஸ் ஆஃப் த கேண்டிடேட். வித்தவுட் சாய்ஸஸ் யூ மே நாட் நோ வாட் யூ வாண்ட்ஸ். ஃபிசிக்கல் கவுன்சிலிங்க்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு மாடியூலில் ஆன்லைனில் பண்ணும்போது ஒரு வித்தியாசம் என்னென்னா ஃபிசிக்கல் கவுன்சிலிங் த ஸ்டூடெண்ட் வில் சி வாட் இஸ் அவைலபிள் அண்ட் யூ வில் சூஸ். But here you may not be able to choose, you may not be able to see. So we will be displaying all the list of courses which are available. He has to indicate his preference. 1, 2, 3 like that. அப்படி சொன்னா first preference will be given. For example, let us say candidate number 55 in merit list is there. So he is, let us assume that he is unreserved. So his first preference is MBBS in Indira Gandhi Medical College, IGMCRI. So by the time the program comes to its rank, if that seat is available unreserved, it will be allotted. Otherwise, it will not be allotted. So it will go to the, it will check the next preference, second preference. By mistake, if he has given first preference as BDS, dental, in MGPGRI. So he will be allotted BDS, even though he is eligible for MBBS, if he has given higher preference of some other course, so he will be allotted that course, not the course, other courses. So basically computer-based module will be allotting the courses based on the preferences given by the students. So that is why we request students to understand, and we have given a video also. This we have been doing for 2-3 years. And all the central counseling, All India quota counseling is done through online mechanism only. Same thing we are following, and most of the states have gone for online counseling only. So the candidate has to be very sure about the filling up of choices. So one request on the student should be very clear before filling up the choices. Here again a lot of issues will come. So let us say that we allow him to fill the choices. He can modify till cutoff date. After a modification, we will be freezing the choices. Now, whether he can change his mind or not. If we allow him to change his mind again, there will be a problem. Let us say, first na example chonamari, let us say instead of 55th, there's 22nd candidate, let us assume. So he has put first preference as BDS in first round. Second round, he wants to change it to MBBS. So he will get MBBS. The fellow who is affected, or who, he would another fellow would have got medical if he had not changed his choice. That fellow will come and object, why are you allowing him to change his choices and all. So many states do not allow the students to change the course preferences subsequently. So that's why all the course preferences, the student should consult his parents or friends or whatever, whomever he wants, and put it properly. And we give time for finalizing also. So once the choices are frozen, so it will not be advisable to change. So that's why we don't, usually we don't allow them to change. But sometimes what happens, round-wise choices filling also is there. But whatever we are doing, we should make it clear in our brochure how we are going to do it and all. So otherwise, it will lead to a lot of litigation in choices.
choice filling and consequential allotment and all. So allotment will be based on rank in the merit list, reservation eligible, if any, and the choice of courses given. So choice of courses is very crucial. So that we have been doing for nearly 3 years, and it has been smooth. One or two issues will be there, which we need to address. Allotment is also done manually in the last round. So idhukku munadi sonna mari mop up round anda idile manually da nam allot pandrom. So allotment process usually takes 2 to 3 rounds. Next. So how allotment is done, we have just illustrated. So we'll be taking seats from seat matrix. We'll be checking the merit list and choices. So merit list will be the basis for allotment. While looking at that particular rank, we'll see whether seat is available and his choices are reflected. So based on that, allotment list will be finalized. So this is how typically allotment is finalized. Next. So allotment mudinjadu, allotment mudinja piragu enna pannu. So once allotment is done, what can the student do? So either he can join the course, and if he is satisfied with that course and college, he need not participate in next rounds. So sometimes what happens, a student may join X college, he may like that course, but he may like to go to Y college. He can always upgrade, so he can participate in next rounds also. And third choice is, he doesn't want that college or that course, he may not join, but he can participate in next round. Some people may opt out also. They do not join and opt out also. In usually what happens, வேற எங்கேயாவது கிடைச்சிருக்குன்னு சொன்னா அவங்க அங்கே போயிடுவார், வேற மாநிலத்தில் கூட போடுறாரு. அந்த மாதிரி இருக்கும்போதும் ஸோ தே வில் ஆப்ட் அவுட் ஃபுல்லி, தே வில் நாட் பார்ட்டிசிபேட் இன் த சப்செக்வெண்ட் ரவுண்ட்ஸ் அண்ட் ஆல்சோ தே வில் நாட் ஜாயின் ஆல்சோ. ஸோ இதில் தெர் ஆர் சம் ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆஸ் ஃபார் அஸ் நீட் கோர்சஸ் ஆர் கன்சர்ன்ட் அண்ட் ஈவன் இன் அவர் லோக்கல் கோர்சஸ் ஆல்சோ. ஸோ இப்போ நாங்கள் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், திருப்பி பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொன்னால் இட் வில் கோ இன் அன் எண்ட்லெஸ் வே அண்ட் ஆல். ஸோ இன் நீட் ஆக்சுவலி be it UG or PG, there are restrictions. First round, there is free exit. First round, even if a candidate is allotted a course but does not join, so he can easily come out and there will not be any penalty and all. Second round, as far as MBBS is concerned, so he, once a seat is allotted, he cannot come out. If he comes out, he will not be eligible for further allotments. Further allotment on the mop-up round, he will not be eligible, first point. Second point, he has to lose the money. 50,000 or 1 lakh for management quota, 20,000 or some amount is there for government quota seat. So that much amount he has to deposit before participation in the second round. அவங்க செகண்ட் ரவுண்டில் சீட் எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணலன்னா தட் அமௌண்ட் வில் பி ஃபோர்ஃபீட்டட் அப்படின்னு சொன்னால் திருப்பி கொடுக்க மாட்டோம். So that is like a safeguard. Otherwise, people keep on shuffling, which will be an endless process and all. So that's how we do. It is a government of India norm. It is followed everywhere. So the third round, the mop-up round, for medical, I am talking only about medical. Medical courses, mop-up round, they have to pay the full fee. Mop-up is the last round. Only against payment of fee, they will be allowed they will be allotted seats. Without fee, they will not be allotted. So this is one important change which has been implemented following the judgment of Honorable Supreme Court. So apdi enna neenga mop up round la seat eduthittu neenga join pannalena and amount forfeited varadu. For instance, 4 lakhs in the 4 lakhs gone, it will not come. So idea is that because of this, one seat may remain unfilled. So that has to be compensated, and also it is a deterrent. Otherwise, people just fill the choices and go. So adanal indha mari deterrent vachiruka. So mop up mudinja piragu medical seats la edha irundha stray vacancy and consider panni, will share the list to the college and ask them to fill as per the merit list. Here if any mistakes are there, so the students who are allotted wrong, admitted wrongly, will not be given any benefit. Even the court also has decided, and such candidates have been removed. Next. So way forward, நம்ம கவுன்சிலிங்ல என்னென்ன மாற்றம் கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கோம். ஸோ நீங்கள் டிஜிலாக்கர் கேள்விப்பட்டிருக்கீங்க நினைக்கிறேன். டிஜிட்டைசேஷன் ஆஃப் சர்டிஃபிகேட் டேட்டா அண்ட் டிஜிலாக்கர்.
ஸோ டிஜிட்டைசேஷன் ஆஃப் சர்டிஃபிகேட் டேட்டான்னு சொன்னால் நான் இதுக்கு முன்னாடி செகண்டரி போர்டில் இருக்கிற டேட்டா வச்சு நாங்கள் எப்படி வெரிஃபை பண்ணுறோம் பாப்புலேட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ அந்த மாதிரி டேட்டா இங்கே ஈவன் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் டேட்டா இருந்தால் ஸோ அதுதான் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை ஸ்டார்டட் டு டிஜிட்டைஸ் த டேட்டா அண்ட் ஷேர் வித் அஸ் அப்படின்னு சொன்னால் ரோல் நம்பர் வந்து நம்ம இது ரோல் நம்பர் ஆர் ஆதார் நம்பர் ஆஸ் அ கீ எடுத்துட்டு இஃப் யூ ஆர் லிங்கிங் அதர் டேட்டா ஸோ அவர் ரோல் நம்பர் இல்லை ஆதார் நம்பர் கொடுத்தா வி கேன் ஃபெச் ஆல் த டேட்டா விச் இஸ் லிங்க்டு வித் தட் இஃப் ப்ராப்பர் இன்டெகிரேஷன் இஸ் டன் த்ரூ ஏபிஐஸ் அண்ட் அதர்ஸ். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ரோல் நம்பர் வச்சு நாங்கள் மார்க்ஸ் எடுத்துடுறோம். ஸோ அதே ரோல் நம்பருக்கு அவங்களுடைய ரெவென்யூ சர்டிஃபிகேட்ஸ் லிங்க் பண்ணியிருந்தா ரெசிடென்ஸ் இருக்கலாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கலாம் வேறு எதோ எந்த சர்டிஃபிகேட் இருந்தாலும் லிங்க் பண்ணியிருந்தா ஈஸிலி வி கேன் கெட் இட். ஸோ டிஜி லாக்கர் இஸ் அ சொல்யூஷன் ஃபார் திஸ். ஸோ டிஜி லாக்கர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா ஸோ இஷ்யூர் வில் பி தேர் ஹூஎவர் இஷ்யூஸ் சர்டிஃபிகேட்ஸ் ஃபார் இந்த இன்ஸ்டன்ஸில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இஷ்யூஸ் வாட் ஆர் ஆல் த சர்டிஃபிகேட்ஸ் ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அண்ட் இன்கம் சர்டிஃபிகேட்ஸ். ஸோ டு ஹூம் டஸ் இட் இஷ்யூஸ்? இட் இஷ்யூஸ் டு சிட்டிசன்ஸ். ஓன்லி ரெக்யர்மெண்ட் இஸ் இட் ஹேஸ் டு இஷ்யூ டாக்குமெண்ட்ஸ் டிஜிட்டலி, ஃபார் தட் இட் ஹேஸ் டு ரிஜிஸ்டர் வித் த டிஜி லாக்கர் அத்தாரிட்டிஸ். ஒன்ஸ் டிஜி லாக்கர் அத்தாரிட்டிஸ் அத்தென்டிகேட்டட், த சர்டிஃபிகேட்ஸ் வில் பி இஷ்யூட் அண்ட் இட் வில் பி டிஜிட்டலி சைன்ட் அண்ட் இட் வில் பி அவைலபிள் இன் த டிஜி லாக்கர் ஆஃப் த சிட்டிசன். So you can virtually carry these certificates. So manual ninga copy eduka physical copies also not required. So this is how it works DigiLocker. Now requester, who wants these certificates? Wherever a citizen applies for a service, even in counseling, the student will be applying for a seat, so he has to produce these certificates. What he usually does is manual irkumbodhu xerox copy eduthittu anchuvar. இப்போ நம்ம ஆன்லைனில் என்ன பண்ணுவாரோ ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சுவார். ஸோ டிஜி லாக்கரில் இன்டெகிரேட் பண்ணால் ஈ ஹஸ் டு ஷேர் இஸ் டிஜி லாக் நம்பர், டிஜி லாக்கர் நம்பர், தட்ஸ் இட், நத்திங் எல்ஸ். ஆர் டிஜி லாக்கர் சர்டிஃபிகேட் நம்பர், சர்டிஃபிகேட் நம்பர். ஸோ ஒன்ஸ் அந்த சர்டிஃபிகேட் நம்பர் ஷேர் பண்ணாலே வித் ரிக்வெஸ்டிங் அத்தாரிட்டி அவங்க அந்த நம்பர் மட்டும் கொடுத்துட்டாலே அந்த நம்பரில் இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நம்ம டிஜிட்டலி வெரிஃபை பண்ணிக்கலாம். So digitally verified also. Digitally verified anna, I think some of you may not understand. For example, last year I think sila states la one rendu problem anadu sila certificates irundathu but they were forged appdi anchana okay nange tahsildar office la or residence certificate eduthittu varanu anichukonga same tahsildar issue panna mari irukum but it may be forged counterfeit note patti kuda neenga kelvipattirukinga. So how do I know whether the same tahsildar has issued this certificate or not? I may not be able to know also. It may look similar to the certificate issued by tahsildar. In a digitally verified certificate, it will verify whether the same certificate has been issued by the concerned tahsildar or concerned issuing authority or not. So that verification also is possible in DigiLocker. So idla advantage enna anchana for a time DigiLocker la ella certificates or data is submitted, the requesting authority where services are being availed can just take it on the fly and verify it also in the go. And that means if for example all CBSE 10th and 12th marks card data also they have started issuing in DigiLocker. So a student who is having a DigiLocker can easily use this data and provide this to the requester wherever he is availing services. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இஃப் நீடட் வி கேன் ஹாவ் ஒன் செஷன் வித் டிஜிலாக்கர் பீப்புள் ஆன் ஹவு டிஜிலாக்கர் ஒர்க்ஸ், டிஜிலாக்கர் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறது, என்ரோல் பண்ணிக்கிறது, அது தனியாக கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து தமிழ்நாடு போர்டு கூட டிஜிலாக்கரில் போட போகிறதா சொல்லியிருக்கிறோம். அப்படின்னா நம்ம டிஜிலாக்கர் இது எடுத்துட்டு நம்ம மார்க்ஸ் பாப்புலேட் பண்ணிக்கலாம். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் வந்தால் என்ன ஆகுதுன்னா தேர் வில் நாட் பி எனி வெரிஃபிகேஷன். So once you get the DigiLocker ID for that student, so on the ID la irukra certificate alla nange within a fraction of minutes we can program it to verify, and verification if application iniki last date anchukom within 1 or 2 days we can verify the data and publish the merit list. Otherwise ipo enna avudanna it takes lot of time for verifying 15,000 application, let us assume it takes few weeks. But with the DigiLocker and access integration of digital data and all,
we can just verify it in one day, and also it is authentic. Now, whatever we are verifying, the process is that marks we are integrating, we are populating from the database shared by Tamil Nadu board and others. So that data is authentic. Revenue certificates, we are asking the revenue department officials to verify. That also takes time because they have to verify all the 15,000 applications. So on the work, so this is how we are planning to go ahead. Next. So these are certificates which are issued and submitted during counseling. So Podhuva Mars card on the, and then the board linda, we have already spoken how we verify digitally also when our data is available, database is available. Study certificate TC on the head of the institution code par. Idu kuda nange ee district le oralo kondu anto. Now important is residence certificate, community certificate, income certificate, which are issued by Tahsildar, Deputy Tahsildar of Revenue Department. So in the data digitize pannale, so all this verification will be very smooth and very effective and efficient also. Next. So other certificates which may not get digitized immediately, persons with disability, it will be very few in number. So the health department le doctor check panida issue pannavudiyum. Freedom fighter cell, this is one thing we can digitize. Only few thousand records are there. It is issued by Freedom Fighter Cell and Chief Secretariat. Idu kuda nama digitize panna ready made database irukum. So if person or a student says that he is so and so, he can easily, we can verify immediately without much hassles and all. Similarly, ex-serviceman certificate, Department of Sainik Welfare in the authenticate pandaru, adu kuda nama digitize panikalam. Meritorious sports person, it is certified by DD Sports Office, but it is not issued, it is not a certificate. So and then the student who has got the certificates of achievement, he has to enclose, based on that marks will be awarded and it will be merit list will be given. So those certificates will be verified and marks will be awarded and certified by DD Sports Office. So this also may not get easily digitized, first one and fourth one. But freedom fighter certificate and ex-serviceman certificate, we can digitize, but the numbers will be less. So even if it is not digitized, it may not affect the workload and all. So within 1 or 2 days, we can verify all these things. Next. So this is a basic introduction about CENTAC and its activities, what process is done, which courses counseling is done, how the CENTAC counseling works. So many a time, some news ella paathirukalam, so apdi pannar ipdi pannan. So as a teacher and head of institution, you should know what exactly happens, why something happens. Sometimes you may say that somebody wants to change his category from general to OBC or something like that. We may reject, you may think why they are rejecting, they are, these people are inhuman and all, but you have to understand what are the processes involved, what are the difficulties involved, how the things work and why it is denied and all. Similarly, as head of institution, you have to encourage students to get DigiLocker and all that, we'll be talking separately, and also to apply the certificates and get it online, and if possible link with a DigiLocker, so that everything, the service delivery becomes very smooth and efficient, and it will ease the process and improve the efficiency and convenience, and also the errors are removed and it will be seamless in the delivery of service and all. So I thank all the participants for this, and if possible, George, time irukilla, time iruka, hello, George, neenga mute a irukken, time irukilla, yes sir, we have time sir, we have time sir. So we'll run through the application, online application, and see how, what are the columns, how it has to be filled up and all, or we'll attend queries and then we'll run through. So queries edar vandiruka, I'll also check what kind of queries have come. We are having that slide for contact number, we'll share that slide. Yeah, those yeah. Who want to ask queries, you can ask through WhatsApp messages, not calls. You can ask one query that is asked is whether NEET UG includes JIPMER UG this year. Is JIPMER PG included, NEET PG? So I have already clarified, central institutions are not counseled by CENTAC.
நவ் ஜிப்மர் தெர்வாஸ் அ செப்பரேட் எக்ஸாம். இதுக்கு முன்னாடி ஜிப்மர்க்கு வந்து தனி எக்ஸாம் இருந்தது, இந்த வருடத்துல இருந்து தனி எக்ஸாம் கிடையாது, நீட் தான். பட் கவுன்சிலிங் அண்ட் அட்மிஷன் இஸ் டன் பை ஜிப்மர் இட் செல்ஃப், நாட் பை சென்டாக். ஸோ நீங்க வந்து ஜிப்மர்ல எப்போ நோட்டிஃபை பண்றாரோ அந்த டைம்ல நீங்க அப்ளை பண்ணிக்கணும். ஸோ ஒரே சேஞ்ச் என்னன்னா, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் ஒன் மேஜர் டிஃபரன்ஸ் இஸ் தட் நீங்க இதுக்கு முன்னாடி ஜிப்மர் எக்ஸாம் தனி எக்ஸாம் எழுத வேண்டியது இருந்தது, இப்போ இல்ல நீட் ஸ்கோர் வச்சுதான் நீங்க அப்ளை பண்ணணும், தனி எக்ஸாம் இருக்காது. சம் அதர் பீப்புள் ஆர் ஹேவிங் டியூவல் நேஷனாலிட்டி, எக்ஸாம்பிள் பிரெஞ்ச் நேஷனாலிட்டி அண்ட் இந்தியன் நேஷனாலிட்டி. இஸ் திஸ் அப்ளிகபிள், இஸ் திஸ் பீப்புள், ஆர் திஸ் பீப்புள் எலிஜிபிள் ஃபார் என்ஆர்ஐ? ஸோ ஆஸ் லாங் ஆஸ் தே ஆர் ஹேவிங் இந்தியன் நேஷனாலிட்டி ஆல்சோ they are considered as NRI, even otherwise also OCI category is there, அப்புறம் PIO category is there, so that are also subsumed under NRI. So persons of Indian origin are eligible for this under NRI category. But for government quota seats, அவங்க வந்து resident ஆ இருக்கணும், otherwise they are not eligible, but they can apply under NRI, and many people have applied and got it. Under medical seat, if the number of persons under cutoff is less, what will be done with the left out state quota seats? Rajkumar kekkaru, but indha maari romba kammi da irum. So cutoff vandu naange lower panna mudiyadu, cutoff vandu it is decided by government of India. So oru vela andha maari cutoff kulle nariya per kadikkalena, so they lower. So last year paatha BDS la andha maari nadu, last year and last but one year la kuda pona rendu vadathile BDS மார்க்ஸ் கட் ஆஃப் குறிச்சிருக்காரு, என்ன கேண்டிடேட் தேவையான கேண்டிடேட் கிடைக்கலன்னு சொல்லி. பட் கட் ஆஃப் வந்து சென்டாக்ல நாங்கள் லோயர் பண்ண முடியாது, வேற ஸ்டேட்டு எந்த ஸ்டேட்டும் லோயர் பண்ண முடியாது. ஸோ கட் ஆஃப் வந்து கேன் பி லோயர்ட் ஓன்லி பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர். அப்படி ஏதாவது தேவை இருந்தால், நமக்கு சஃபிஷியன்டான கேண்டிடேட் இல்லைன்னா நம்ம எழுதணும், அதுக்கப்புறம் தான் அவங்க கட் ஆஃப் லோயர் பண்ணுவார். ஸோ ஒருவேளை நீங்கள் கட் ஆஃப்ல இல்லையன்னா என்ன ஆகும்? ஸோ இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ் இருக்கும். ஸோ ஒரு வருடம் என்ன ஆயிடுச்சுன்னா, கட் ஆஃப் இல்லாதவரும் அட்மிட் பண்ணியிருக்கோம், அது யூனிவர்சிட்டியில் போகும்போது அவர் கொடுக்கலாம், யூனிவர்சிட்டியில் தே ரெஃப்யூஸ்ட் சேயிங் தட் இஸ் நாட் ப்ரொசஸிங் த கட் ஆஃப் மார்க்ஸ். ஸோ தே ரெஃப்யூஸ், தேர் இஸ் எ கோர்ட் கேஸ் கோயிங் ஆன் தட். சார், தெர் இஸ் எ க்வெஸ்சன் ஃப்ரம் டாக்டர் ஆர் கணேசன், ப்ரொஃபஸர், டிஆர் அகாடமிக் ரிவர். ஓகே, ஃபார் பிவிஎஸ்சி என்ஆர்ஐ அண்ட் எஸ்எஸ் கோட்டா சீட்ஸ் ஆர் அட்மிட்டட் பேஸ்ட் ஆன் நீட் ஸ்கோர். Will the admission be done by CENTAC? In the fourth slide, it is mentioned that NEET-based BVSC seats will be filled by CENTAC. All BVSC seats are filled. All BVSC seats are filled by us. Sir, another question. What are the religious and language minority colleges in Puducherry? So only two categories are there. Na idhukku munnadi sonna mari Christian minority, PIMS is a Christian minority institution, Venkateshwara is a Telugu minority institution. So the minority status is not decided based on the religion. Idu vandu college establish pannumbodhu they would have claimed, so they have claimed and the government has given that status. So adu irundhada pannalam. So just because an institution is established by a minority community, they cannot claim. It has to be recognized by government as such. So அப்படி இருந்தால் தான் இது பண்ணலாம். அப்படி பார்த்தா பிம்ஸ்ல மெடிக்கல் சீட்ஸ்ல சில இது வந்து மைனாரிட்டி கோட்டால இருக்கும். பட் மைனாரிட்டி கோட்டா தான் மேனேஜ்மெண்ட் கோட்டா. ஒன்லி அட்வான்டேஜ் தட் இட் இஸ் அதர் மேனேஜ்மெண்ட் கோட்டால ஆல் இண்டியா லெவல் காம்படிஷன் இருக்கும். மைனாரிட்டி கோட்டால ஏ பர்சன் வித் மைனாரிட்டி கோட்டா ஹூ இஸ் ஏபிள் டு அஃபோர்ட் கேன் கெட் த்ரூ தீஸ் சீட்ஸ். Similarly, Venkateshwara Medical College and Dental College seats are under minority quota. Some seats are under minority quota. Sir, if the particular reservation does not get filled up like NRI, who has rights to convert the seats to other categories? So that only government has got. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி seat matrix is not decided by CENTAC. It is decided by the respective department. For example, medical ல பார்த்தா அந்த இதுல பண்ணுவார். இதுல என்ன ஆகுதுன்னா சீட்ஸ் சில இதுல ஃபில் ஆகாது, ஃபில் ஆகலைன்னா அது வேற கேட்டகரிக்கு மாத்துவார். அது கேட்டகரிக்கு எப்படி மாத்தணும்னு சொல்லி நாங்க கைட்லைன்ஸ் வச்சிருக்கோம். ஃபார் இன்ஸ்டன்ஸ், அதுல சில இஷ்யூஸ் வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ப்ராக்டிக்கலா நடந்த எக்ஸாம்பிள்.
மாஹேல வந்து எஸ்சி கேண்டிடேட் கிடையாது, பட் எஸ்சி சீட் கொடுத்துருக்கோம். என்னென்ன ஓவரால் மெயின்டைன் பண்ணும்போது ரீஜனல்லா அப்புறம் இது வரும்போது கொடுத்துருக்கோம். ஸோ மாஹேல எஸ்சி கேண்டிடேட் ஃபில் ஆகாது மெடிக்கல்ல. ஸோ தென் வாட் வில் ஹேப்பன் டு தட் சீட்? இட் வில் பி கன்வெர்டட் டு யூடி மெடிக்கல் சீட், யூடி எஸ்சி மெடிக்கல் சீட். அண்ட் எஸ்சி கேண்டிடேட் யாருக்கோ அது ஃபில் அப் பண்ணணும். ஒருவேளை எஸ்சியில் ஃபில் ஆகலன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கைட்லைன் இருக்கு. எஸ்சிலேருந்து எஸ்டி, எஸ்டிலேருந்து எஸ்சி அப்படியே மாற்றலாம்னு இருக்கும். எதில் ஃபில் ஆகலன்னா ஜெனரலில் மாற்றணும்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கு, கைட்லைன்ஸ் இருக்கு. மியூட்டா இருக்கு ஜார்ஜ், உங்களுக்கு மியூட்டா இருக்கு. சார் அவர் சிஓ சார் அஸ் ஓகே அவர் சிஓ சார் அஸ் ஆஸ்க் இஸ் தேர் எனி ரிசர்வேஷன் இன் பிஜி மெடிக்கல் இன் டீம்டு யூனிவர்சிட்டி? டீம்டு யூனிவர்சிட்டி இதுல என்னன்னா தேர் இஸ் எ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மென்ட், டீம்டு யூனிவர்சிட்டிஸ் ஆர் நாட் ஆஃப் ஸ்டேட், இல்லை அது வந்து ஆஃப் நேஷனல் ஆர் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் ஆர் ஆஃப் நேஷனல் கேரக்டர். ஸோ தே ஆர் நாட் ரெகுலேட்டட் பை த ஸ்டேட் கன்சர்ன் சொல்லியிருக்காரு. அதனால டீம்டு யூனிவர்சிட்டியில நம்ம ரிசர்வேஷன் இல்லை. இங்கே மட்டும் இல்லை, எந்த மாநிலத்தும் டீம்டு யூனிவர்சிட்டியில ஸ்டேட் ரிசர்வேஷன் இருக்காது. தே ஆர் ரெகுலேட்டட் செப்பரேட்லி பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, நாட் பை எனி ஸ்டேட் கவுன்சிலிங் அத்தாரிட்டி. சார் அண்ட் பி சாம்பசிவம் வைஸ் பிரின்சிபல், will you please mention the maximum age restriction for MBBS, BDS and nursing courses? Okay, I'll just check it and get back. I do not remember. I'll just check it and get back. Okay, so meanwhile, sir, I'll attend one query by Arvind Raja. Up to which date the residence certificate will be accepted? So usually 6 months validity, 1 year validity code for residence certificate. ஸோ பொதுவாக என்ன பண்ணுறோன்னா 1 month பிஃபோர்லேருந்து எடுக்கலாம்னு சொல்கிறோம். என்னென்னா சில பேருக்கு வந்து 5 வருஷம் வந்தாலும் முடிகிறது வந்து கடைசியில் முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது 6 months வேலிடிட்டி, 1 year வேலிடிட்டி அப்படி மென்ஷன் பண்ணி தான் எடுக்கும் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட். இப்போ வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் காஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து வேலிட் அன்டில் கேன்சல்டுன்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா இட் இஸ் வேலிட் பர்மனன்ட்லி. நெக்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லுறீங்க? அப்ளிகேஷன் மோஸ்ட்லி மே 1st week ஓப்பன் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ரெடி ஆகிட்டு இருக்கும். ஸோ மோஸ்ட்லி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணாலும் வித்தவுட் +2 தே வில் நாட் பி ஏபிள் டு என்டர். ஸோ அதனால் இல்லை கொஞ்சம் லேட் ஆகும். +2 ரிசல்ட் வந்த உடனே ஓப்பன் ஆகிடும், அதுக்குள்ளே கூட நாங்கள் ட்ரை பண்ணுறோம். சார் ஒன் மோர் க்வெஸ்சன் சார், கேன் யூ செட் அப் சம் ஹெல்ப் டெஸ்க் இன் ஸ்கூல்ஸ் ஃபார் அப்ளைங் சென்டாக்? Rural students can be benefited. ஆமாம் ஆமாம், அதனால தான் நாங்கள் ஐசிடி லேபில் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் கொடுத்து லாஸ்ட் இயர் கூட நம்ம செட்டப் பண்ணோம். நாட் அப் டு த மார்க், பட் வி ஆர் பிளானிங் டு இம்ப்ரூவைஸ் தட் அண்ட் ஆல். ஸோ அதனால் இப்போ ஹெல்ப் டெஸ்கில் நாங்கள் இப்போ ஒவ்வொரு ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாத கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி நிறைய இது இருக்கு. அதனால நான் என்ன பண்ணுறோன்னா இந்த வருஷம் வந்து அப்ளை பண்ணுறதுல சில டேட்டா நாங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லி நீங்கள் அப்ளிகேஷன் காமிக்க போகிறோம். அப்ளிகேஷனில் இருக்கிற என்னென்ன டேட்டா நாங்கள் உடனே வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் ரோல் நம்பர் கொடுத்தாலே ரோல் நம்பர் கூட வீல் பி ஏபிள் டு கெட் நேம் ஆஃப் த கேண்டிடேட், ஸ்கூல் நேம் அண்ட் பேரண்ட்ஸ் நேம். ஸோ திஸ் டேட்டா வி கேன் ஈஸிலி ஃபெச், பிகாஸ் இது ரோல் நம்பர் நீங்கள் ஹால் டிக்கெட்காக ஆல்ரெடி நீங்கள் போர்டு கணிச்சிருப்பீங்க நம்ம ஜேடி ஆஃபீஸ் மூலமாக. அந்த இது வச்சே நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை வச்சுக்கலாம், அந்த டேட்டா வச்சுக்கலாம். ஸோ யாராவது வேணும்னா அதை ஃபர்தர் ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் சென்டாக்ல அப்ளை பண்ணலாம்னா ஃபர்தர் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மார்க்ஸ் கூட நான் எடுத்துடுறோம். என்னென்ன ரோல் நம்பர் வச்சு நம்ம போர்ட்லேருந்து மார்க் ஷேர் பண்ண உடனே நாங்கள் எடுத்துடுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சென்டாக் என்ஆர்ஐ கோட்டா ரூல்ஸ் அப்ளிகபிள் இன் ஜிப்மர் என்ஆர்ஐ கோட்டா? ஸோ இது என்ஆர்ஐ கோட்டா வந்து லைக் இட் வேரிஸ் ஃப்ரம் ஸ்டேட் டு ஸ்டேட் அண்ட் அகெயின் ஃப்ரம் பிளேஸ் டு பிளேஸ் ஆல்சோ, இன்ஸ்டியூஷன் டு இன்ஸ்டியூஷன். ஸோ நோ ஃபிக்ஸ்டு கைட்லைன்ஸ் ஆர் தேர் ஃபார் என்ஆர்ஐ கோட்டா சீட்ஸ். Sir, do we have rural quota in arts and science colleges? ஆமாம், ரூரல் கோட்டா இருக்கு. Only for government colleges, rural quota இருக்கு. Sir, will you give equal weightage to OBC creamy layer and OBC non-creamy layer? OBC creamy layer வந்து government of India, they have that for government of India, all India quota seats and all. இங்க வந்து ஓபிசி கொடுக்கும்போதே பார்த்துட்டு அந்த இது ஃபீ அந்த இன்கம் லிமிட்ல இருந்ததா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இஷ்யூ பண்ணுவார், இல்லைன்னா இஷ்யூ பண்ண மாட்டார். ஸோ இட் வில் பி கன்சிடர்ட் அஸ் நான் கிரீமி லேயர், சாரி கிரீமி லேயர் மேலே இருக்கிறவர் இட் வில் பி கன்சிடர்ட் அஸ் ஜெனரல் ஓன்லி.
Some more questions are there. I got WhatsApp. Please explain about send a link for digital locker. Okay, DigiLocker slides I'll be sharing. DigiLocker வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் மேடம். நீங்க இதுல ஆண்ட்ராய்டு போன்ல இல்ல வேற போன்ல கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். DigiLockerல வந்து அது ஆதார் நம்பர் வச்சுதான் வெரிஃபிகேஷன் ஆகும். ஒரு முறை வெரிஃபிகேஷன் பண்ண பிறகு நீங்க நீங்க சர்டிபிகேட் சர்ச் பண்ணலாம். என்னென்ன அத்தாரிட்டிஸ் இஷ்யூ பண்ணிருக்கேன்னு சொல்லி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஐ ஹவ் டவுன்லோடட் மை டிரைவிங் லைசன்ஸ். ஸோ அந்த டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் போட்டாலே அந்த அத்தாரிட்டிலிருந்து டவுன்லோட் ஆகிடும். ரெசிடென்ஸ் கிரைட்டீரியா எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்கோம், ஐ இல் எக்ஸ்பிளைன். நீட் யூஜி இன்க்ளூட்ஸ் ஜிப்மர் யூஜி ஆர் நாட். ஸோ இது ஆல்ரெடி ஐ ஹவ் எக்ஸ்பிளைன். நீட் யூஜி ரேங்க் இஸ் டேக்கன் ஃபார் ஜிப்மர் ஆல்சோ ஃப்ரம் திஸ் இயர் ஆன்வர்ட்ஸ், பட் கவுன்சிலிங் வில் பி டன் பை ஜிப்மர் இட்செல்ஃப், நாட் பை சென்டாக். சார், ஆன் ரெசிடென்ஸ் ஒன் மோர் க்வெஸ்சன் சார். ஆமாம் ஆமாம். ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ ஸ்டடிட் ஒன்லி ஹையர் செகண்டரி இன் அதர் ஸ்டேட் வித் புதுச்சேரி ரெசிடென்ஸ் ஆர் எலிஜிபிள் ஃபார் அப்ளைங் இன் சென்டாக். ஸோ ரெசிடென்ட் கிரைட்டீரியா வேரிஸ் ஃப்ரம் ஸ்டேட் டு ஸ்டேட், இட் மே நாட் பி சேம். ஸோ இன் கர்நாடகா தி கைட்லைன்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட், இன் பாண்டிச்சேரி தி கைட்லைன்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட். So it varies from state to state. So residence, 1 minute, I'll explain. Pondicherry, they have notified the GO for regarding residence criteria. So idile vandu it is applicable for all seats in government colleges and government quota seats in private colleges, residence criteria. So idile eppadi define pannirukkena, he should be Indian national. Appadina French national cannot claim government quota seats. And he should satisfy at least one of the criteria, following criteria. So, usually June ku munnadi 5 years padichirukum. Andha varsham June ku munnadi 5 years Pondicherry parents, applicant or his or her parents should have resided continuously in the UT of Puducherry for at least 5 years as on 1st of June. Andha varshathile, ipo 1st of June of 2020. Idu one of the criteria. Idu fill pannalum they will be considered as residents. And those who have passed SSLC or any other public examination, and for that purpose, 5 years successive studies preceding the qualifying exam in a recognized institution. அப்படி இருந்தாலும் 5 years இங்கே கண்டினியூஸாக படிச்சிருந்தாலும் 12th சேர்த்து படிச்சிருந்தாலும் ஸோ தே வில் பி எலிஜிபிள். Children of natives of Puducherry who have declared any place in UT of Puducherry as their hometown. அப்படி என்னச்சோன்னா யூடி ஆஃப் புதுச்சேரி ஆள்கள் வந்து வேலை மாநிலத்தில் வேலை செய்கிறாரு, பட் அங்கே வந்து சர்வீஸ் புக்கில் இது டிக்ளரேஷன் கொடுத்துருக்கணும். அவர் டிக்ளரேஷன் என்னன்னு சொன்னால் யூடி ஆஃப் புதுச்சேரி அதர் ஹோம் டவுன். இதில் ஒரு எக்ஸாம்பிள் ஷேர் பண்ணுறேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எஸ்சி கிளைமில் வந்தார். அவங்க வந்து நைவேலியில் வேலை செய்கிறார், நைவேலி லிக்னைட் கார்பரேஷனில். அவங்க பாண்டிச்சேரிக்காரர்கள் அங்கே வேலை செய்யறது, அங்கே அந்த பொண்ணு படிச்சிருந்ததெல்லாம் படிச்சிருந்ததெல்லாம் தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்காரு. இருந்தாலும் அவங்க கொடுத்தோம், என்னென்னா இந்த கிரைட்டீரியா வருது, நாங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அவர் ஹைகோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்தாரு. ஸோ ஐ வி அகேன் டிஸ்கஸ்ட் அண்ட் இட் இஸ் செட்டில்ட். ஸோ அந்த வந்து நேட்டிவிட்டி இதில் வருவார், வெளியில் இருந்தாலும். ஸோ இஃப் தே ஆர் பார்ன் அண்ட் பாட் அப் இன் பாண்டிச்சேரி பட் தே ஆர் ஒர்க்கிங் எல்ஸ்வேர், ஈவன் இஃப் தேர் சைல்டு ஹேஸ் ஸ்டடிட் எல்ஸ்வேர், தே ஆர் எலிஜிபிள் ஃபார் திஸ். Children whose parents are central government, state government servants or defense service personnel or paramilitary personnel or employees of public sector undertakings wholly or substantially owned by central government or Pondicherry administration posted and serving in UT for at least minimum continuous period of 3 years. இது பொதுவாக காரைக்கல்ல வரும். இந்த ONGC-ல வேலை செய்கிறோம், 3 இயர்ஸ் இருந்தாலே இந்த கேட்டகரியில் வருவார். ஸோ தேல் பி கன்சிடர் ரெசிடென்ட். Children of the above said employees who have studied, should have studied, but avanga 3 varsham inga thangi irukkom adallade SSLC of 2 years padichirukkom in any school of the UT. So the GOMS number 4 of chief secretary 9/2/2016 la in the guidelines specify panirukkar. Children of defense personnel who are killed or disabled in action and children and who have declared Puducherry as their hometown, ivanga kuda residence criteria le varuvar. French nationals covered under the terms of treaty of session, இவங்க கூட ரெசிடென்ஸ் கிரைட்டீரியா வருவார்.
ஆல் த அபோவ் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம தாசில்தார் வச்சு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அவங்க ரெசிடென்ஸ் அண்ட் சர்டிஃபை பண்ண தான் நாங்கள் அந்த ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட் எடுக்கிறோம். ஸோ ரெசிடென்ஸ் கிரைட்டீரியா பற்றி நம்ம இது பொதுவாக நம்ம சென்டாக் ப்ரோஷரில் போடுறோம். பட் தீஸ் ஆர் ஆல் த கைட்லைன்ஸ் பிரிஸ்கிரைப்ட் பை ஏ ஜிஓ இஷ்யூட் பை ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். சார், சந்தியா டிஜிடி ஃப்ரம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சேதராப்பட். ஓகே. இஸ் ஜெனரல் கேண்டிடேட் கன்சிடர்ட் அஸ் அன்ரிசர்வ்டு? ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் சார். ஆமாம், ஜெனரல்னு சொன்னாலே அன்ரிசர்வ்டு. வை வி டு நாட் வை வி டென் டு கால் இட் அஸ் அன்ரிசர்வ்டுன்னு சொன்னால், ஸோ பொதுவாக சில பேர் என்ன நினைக்கிறேன்னா, ஜெனரல்னா ஜெனரல் 50% தனி ரிசர்வேஷன் நினச்சிக்கோரு, அப்படி என்ன நோ அதர் கேண்டிடேட் கேன் காம்பீட் அனு சில பேர் நினைக்குவார. உதாரணத்துக்கு ஓபிசி இல்லை இபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி ஜெனரலில் காம்பீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஜெனரல் இஸ் நாட் எ செப்பரேட் கேட்டகரி, ஜெனரல் வந்து அன்ரிசர்வ்டுன்னு சொல்லும். அன்ரிசர்வ்டுன்னு யாராவது காம்பீட் பண்ணலாம் பேஸ்ட் ஆன் மெரிட். ஸோ நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ரேங்க் கேண்டிடேட் ஓபிசி அனுச்சுக்கோங்க, செகண்ட் ரேங்க் கேண்டிடேட் எஸ்சி அனுச்சுக்கோங்க, அஞ்சு சீட்டு அன்ரிசர்வ்டு ஆர் ஜெனரல் இருக்குன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓபிசி கேண்டிடேட் வில் பி கவுண்டட் அஸ் ஜெனரல் ஆர் அன்ரிசர்வ்டு, செகண்ட் எஸ்சி கேண்டிடேட் மெரிட் லிஸ்ட்டில் இருக்கிறவர் எஸ்சி கேண்டிடேட் இருந்தாலும் அவங்க வந்து ஜெனரல் ஆர் அன்ரிசர்வ்டுன்னு கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அப்படின்னு சொன்னால் ஜெனரல் இஸ் அன் அன்ரிசர்வ்டு கேட்டகரி வேர் எனி ஒன் கேன் காம்பீட் பேஸ்ட் ஆன் மெரிட். இஸ் தேர் எனி ஸ்பெஷல் சீட் ரிசர்வேஷன் ஃபார் ஜேடிஎஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் இன்ஜினியரிங் அட் சென்டாக்? லேட்ரல் என்ட்ரியில் சில இது இருக்கும், பட் தனி ரிசர்வேஷன் கிடையாது. லேட்ரல் என்ட்ரியில் பீப்புள் கம்ப்ளீட்டட் சர்டன் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் ஆர் எலிஜிபிள். வெதர் பை பர்த் ஸ்டூடெண்ட் இஸ் பாண்டிச்சேரி ரெசிடென்ட் பட் இஸ் ஃபாதர் இஸ் ஏ மைக்ரெண்ட். பர்த் ஸ்டூடெண்ட் இஸ் பாண்டிச்சேரி பட் ஃபாதர் இஸ் அ மைக்ரெண்ட் இன் இஸ் பிக் ஃபார்ம் காஸ்ட் வாஸ் நாட் மென்ஷன் பட் இஸ் நாட் அ கிரிமிலேயர் வில் இ பி கன்சிடர்ட் அஸ் ஓசிஆர் ஓபிசி? ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட்டில் ஓபிசி எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி சர்டிஃபிகேட்லலாம் தேவ் டு தி ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் மென்ஷன்ஸ் த காஸ்ட் விச் இஸ் ரிகக்னைஸ்ட் ஆஸ் ஓபிசிஆர் எஸ்சிஆர் எஸ்டிஆர் வாட் எவர் இட் இஸ் நோட்டிஃபைட் பை அ கான்ஸ்டியூஷனல் ஆர்டர். ஸோ அந்த இதில் அந்த காஸ்ட் கம்யூனிட்டி பேர் மென்ஷன் பண்ணியிருக்கணும், அந்த இது ஜிஓவில் இருந்தால் தான் தேல் பி கன்சிடர்ட் ஆஸ் ஓபிசிஆர் அதர் கம்யூனிட்டி ஆஸ் ரிக்வயர்ட். சார், ஒன் மோர் கொஸ்டின் ஃப்ரம் தெய்வகுமாரி, ஹோம் சயின்ஸ் லெக்சரர். ஓகே. அட் சென்டாக் நோ சீட் ஃபார் பிஎஸ்சி ஹோம் சயின்ஸ் அட் பாரதாசன் காலேஜ் ஃபார் ஹோம் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தோஸ் ஹூ ஃபினிஷ்ட் ஹோம் சயின்ஸ் ஒகேஷனல் ஜிபி திஸ் இயர், ப்ளீஸ் கேன் யூ இன்க்ளூட் சார்? So this year I'll check it. I may not be able to reply immediately. I'll check it. What are the courses available for those who completed 10th standard? 10th standard usually polytechnic irukum, ITI irukum, andha mari courses irukum. But 10th standard mele romba kammi da irukum. Pothuva majority of the courses will have 12 plus 2 as a qualifying examination. ஃபிஷரிஸ் கன்சர்ன்டு தனி கோர்சஸ் இல்லை, பட் ஃபிஷரிஸ் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் சில கோர்ஸ் இருக்கும் நினச்சிக்கோ, இல்லையானா வேறு ஃபிஷரிஸ் தனி இது இருக்கு, அது நம்ம இதில் இல்லை பட் வெளியில் இருக்குது, ப்ளஸ் டூ மேலே இருக்கும் டிகிரி மேலே இருக்கும். ஹவு மெனி சீட்ஸ் ஆர் அலோட் ஃபார் ஸ்டடிங் இன் மெரைன் இன்ஜினியரிங் காலேஜ்? மெரைன் இன்ஜினியரிங் பாண்டிச்சேரியில் இல்லைன்னு நினைக்கிறேன். வென் இஸ் த அப்ளிகேஷன் ஃபார் ப்ரீ ப்ரைமரி டீச்சர் கோர்ஸ்? இது நம்ம சென்டாக்ல இந்த வருஷம் சென்டாக்ல பண்ணுறதில்ல, நாங்கள் தனியாக டைட் மூலமாக அனௌன்ஸ் பண்ணுறோம். பாண்டிச்சேரி ஸ்டூடெண்ட்ஸ் இஃப் தே ஸ்டடி இன் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் இன் தமிழ்நாடு பட் பேரண்ட்ஸ் ஸ்டே இன் புதுச்சேரி தென் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் எலிஜிபிள் டு அப்ளை. ஆமாம், தே ஆர் எலிஜிபிள் டு அப்ளை பிகாஸ் அண்டர் பேரண்ட் கிரைட்டீரியா தே வெல்கம். சார், ஹேமலதா லெக்சரர் கேட்டிக்குப்பம். Okay. Sir, does the seats available in the colleges in Puducherry fulfill the need of poor village students? What are the steps taken to give them opportunity to pursue their higher education? Kandipa, enna rural arts and science courses le, arts science commerce courses le rural reservation thani irukku. Appadi enna rural government school le padichavarku sila quota vechirukkar arts and science commerce idile. So adu helpful a irukku. பட் ப்ரொஃபஷனல் கோர்சஸ்ல கிடையாது, பட் காரைக்கல் யானம் மாஹேல படித்தவர்களுக்கு ரீஜனல் ரிசர்வேஷன் இருக்கு. மாடல் ஆஃப் த ஃபார்ம் வில் பி டிஸ்பிளேயிங் இட். ஏஜ் கிரைட்டீரியா காந்தி மோகன் ஹஸ் ஹெல்ப்ட் மீ, ஐ வில் ஜஸ்ட் லெட் யூ நோ. எம்பிபிஎஸ் வந்து 17 இயர்ஸ்
இருக்கணும். அப்பர் ஏஜ் லிமிட் கிடையாது எம்பிபிஎஸ்க்கு. மினிமம் ஏஜ் வந்து 17 இயர்ஸ் ஆஸ் ஆன் டிசம்பர், ஆஸ் ஆன் லாஸ்ட் டேட்டா, லாஸ்ட் ஆஃப் டிசம்பர் எம்பிபிஎஸ் அண்ட் பிடிஎஸ். ஸோ இந்த ஏஜ் இதெல்லாம் யார் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாருன்னா அந்தந்த ரெகுலேட்டரி பாடிஸ் ஆர் சம்டைம்ஸ் த அஃபிலியேட்டிங் பாடிஸ் வில் டிசைட். ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ்சி நர்சிங் அந்த மாதிரி எல்லாம் நர்சிங் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்கும், அவங்க டிசைட் பண்ணுவாரு. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் எல்லாம் எம்சிஐ மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா, சம்டைம்ஸ் யூனிவர்சிட்டி ஆல்சோ வில் டிசைட். ஸோ ஆல் தோஸ் ஏஜ் அண்ட் எலிஜிபிலிட்டி வில் பி டிசைடட் பை தெம், நாட் பை சென்டெக். வி ஜஸ்ட் இன்கார்பரேட் தெம். பட் ரெசிடென்ஸ் கிரைட்டீரியா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் டிசைட் பண்ணுவார். சார், பால்ராஜ் ஃப்ரம் காரைக்கால். அன்ஃபில்ட் ஆல் இந்தியா கோட்டா சீட்ஸ் கம்ஸ் அண்டர் ஸ்டேட். ஆமா, இட் கம்ஸ் அண்டர் ஸ்டேட் ரிசர்வேஷன் கேட்டகரி இன்க்ளூடிங் இன்க்ளூடிங் ரீஜனல் ரிசர்வேஷன். ஆமா ஆமா, அது தனியா திருப்பி நம்ம அதனால அந்த மாதிரி சீட் வரும்போது நம்ம நோட்டிஃபை பண்றோம். திருப்பி சீட் மேட்ரிக்ஸ் வாங்கிட்டு நோட்டிஃபை பண்றோம். ஸோ பிஎஸ்சி ஹோம் சயின்ஸ் யாரை கேட்டிருந்தாலும் பிஎஸ் ஹெச்எஸ்சி ஆர் ஈக்குவலண்ட், தட் இஸ் 10+2 வித் பாட்னி பயாலஜி ஆர் ஹோம் சயின்ஸ் ஆஸ் ஒன் ஆஃப் த சப்ஜெக்ட்ஸ். ஸோ ஹோம் சயின்ஸ் ஒகேஷனல் எடுத்திருந்தாலும் தே ஆர் எலிஜிபிள் ஃபார் பிஎஸ்சி ஹோம் சயின்ஸ் இன் பாரதிதாசன் காலேஜ். சார், இஃப் த பேரண்ட் இஸ் ஏ பாண்டி பாண்டி ஸ்டேட் எம்ப்ளாயி பட் த சைல்ட் ஹஸ் ஸ்டடிட் இன் தமிழ்நாடு, கேன் தே அப்ளை சென்டாக்? ஸோ இஃப் தே ஃபால் இன் தட் கிரைட்டீரியா தே கேன் அப்ளை. அது கிரைட்டீரியா நான் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அந்த கிரைட்டீரியா வரணும், வந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். ரெசிடென்ஸ் கிரைட்டீரியா ஆர் டிஃபைன்டு பை ஏ ஜிஓ. ஸோ அந்த இதில் வந்தால் தான் அவங்க அப்ளை பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், என்னென்னா ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டிலே படிச்சிருக்காரு 10th+2 எல்லாம், இருந்தாலும் அவங்க பேரண்ட் வந்து நேட்டிவ் ஆஃப் பாண்டிச்சேரி பட் ஒர்க்கிங் இன் நைவேலி லிக்னைட் கார்பரேஷன். அவங்க வந்து நான் கோர்ட் மூலமாக கூட அவங்க கன்சிடர் பண்ணும் ரெசிடென்ஸ் என்னென்னா உங்கள் கிரைட்டீரியாவில் டிஃபைன் பண்ண கிரைட்டீரியாவில் வரலன்னு சொன்னதுனால நான் அவங்க கொடுத்துருக்கோம். சார், வாட் இஸ் த கிரைட்டீரியா ஃபார் ரீஜனல் ரிசர்வேஷன் மாஹே ரீஜன்? ரீஜனல் ரிசர்வேஷன் வந்து பேஸ்ட் ஆன் பேக்வர்ட்னஸ், பர்போர்ட்டட் பேக்வர்ட்னஸ். அது வந்து 91 சென்சஸ் நினைக்கிறேன், 91 சென்சஸ் வச்சு அந்த டேட்டா வச்சு பர்சன்டேஜ் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. சார், மோகன்தாஸ் சார் பிரின்சிபல், ஹவு கேன் சிபிஎஸ்இ அஃபிலியேட்டட் ஸ்டூடெண்ட் ஆஃப் புதுச்சேரி கெட் அட்மிஷன் த்ரூ சென்டாக்? He is eligible for Pondi government quota or not if his father is UPSC selected government of Puducherry employee from last 2 years? So, he has to be residing at least for 5 years. If we look residence criteria, if residence criteria are examined, what has been defined by government, applicant or his parents should have resided continuously in the UT for at least 5 years. With the reference date of 1st June of every year. So this is first criteria. In the criteria, they will be considered. So he will not be coming under this. Those candidates who have passed matriculation or SLC or any other public examination and undergone academic studies for 5 years with continuous residence, that means students who have studied, stayed and studied here for 5 years will be eligible. In this kind of cases, we get in Yanam. Parents would have migrated, basically they might be from Yanam, they would have migrated to Visakhapatnam and all. For getting the benefit, they will make the student reside in some relative's house and they make them study here. 5 years padichale, if they have studied for continuous 5 years, they will be eligible. Children of natives of UT of Puducherry who are working elsewhere but declared Puducherry as their hometown to the head of office are eligible. They should have declared in the beginning. Children whose parents are central or state government servant, he will be coming under state government this thing. Sir, what and is serving, the... Yeah, serving in UT of Puducherry for at least 3 continuous years, immediately prior to the last date of application submission. So maybe he may come under this criteria. Sir, what is but, the... But condition is the children should have studied at least for 2 years. இது எதுக்கு அட்லீஸ்ட் ஃபார் 2 இயர்ஸ் சொன்னால் ஐ திங்க் சம் ஆஃப் த பீப்புள் ஆர் டீலிங் மேபி நோயிங்.
So in the criteria now, even this 3 years and all has come now. Earlier, so resident chanchuna, even one day also residence was considered, and some people used to get transfer for one day from banks and all, and next day used to go back to some other place and all. So they used to claim the status and all. After examining all this thing, they have prescribed that they should be residing here minimum 3 years, and their children also should have studied at least 2 years here, then only they will be eligible. Sir, another question. What is the difference between foreign national quota and NRI quota? So NRI is basically for Indian nationals or people of Indian origin. Foreign national means he will not be an Indian. He will be like a British or an American or a Russian. He can get it. But an Indian national cannot get under foreign quota, even if he is an NRI means he is an Indian citizen who is residing abroad. But he would not have got the citizenship of other country. Sometimes they might have got citizenship, but they are maybe second generation or third generation. But they are overseas citizens of overseas OCA or PAO, persons of Indian origin. So those people can come under NRI. Foreign national means those who don't have any connection with India. So they will be considered as foreign national. Sir, Rajeshwari, Vice Principal, Anna Teresa Government Girls High Secondary School, Karaikal. Due to lockdown of COVID-19, for 12th standard students fresh, whether we can use 10th standard PIC certificate for OBC non-creamy layer. Okay, this I think revenue department will examine and tell, because I am not the authority to tell on that. Most probably they may consider. So we'll make a request to revenue department, they'll consider. Second is regional reservation, whether it will be refixed as per 2011 census. That I think there is a demand, so government will examine and do it. How many seats will get sent back from deemed university? So deemed university, we are not getting any seats. Because it's based on Supreme Court judgment, not only here, where in the month lo deemed university in the seat kodukamatar. If provisional allotment is not taken, should he be considered for next round? First round le provisional allotment vandalum neenga join pannalena kandipa second round pogalam. So adhula onnu restriction illai, but second round la allotment ana for some courses restriction irukku. Medical le seat vaangna நீங்க அடுத்த கோர்ஸுக்கு போனோம்னா யூல் பி ஃபோர் ஃபிட்டிங் தி அமௌண்ட் அண்ட் யூ மே நாட் பி பர்மிட்டட் டு அப்பியர் இன் சப்செக்வெண்ட் ரவுண்ட்ஸ் ஆல்சோ மெடிக்கல் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் பட் வேற கோர்ஸ்ல அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை பட் நம்ம லாஸ்ட் ரவுண்ட் பண்ணும்போது ஆல்ரெடி ஜாயின் பண்ணிருந்தா நாங்கள் டிஸ்அலோவ் பண்ணுறோம் என்னன்னா இல்லை என்ன பண்ணுவோம்னா ஒரு கோர்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே இன்னொரு சீட்டுக்கு மாற்றிட்டே இருப்போம் ஸோ இட் வில் நெவர் எண்ட் ஸோ தேர் ஃபோர் லாஸ்ட் ரவுண்ட் வரும்போது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறோம் ஃபஸ்ட் ரவுண்டில் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது வாட் இஸ் த க்ரைட்டீரியா ஃபார் ரீஜனல் ரிசர்வேஷன் ரீஜனல் ரிசர்வேஷனில் இது ஹாரிஜென்டல் ரிசர்வேஷன் அண்ட் ஆல்சோ அட் த சேம் டைம் வர்டிக்கல் ரிசர்வேஷன் ஆல்சோ ஹாரிஜென்டல் ரிசர்வேஷன்னா தனி ரிசர்வேஷன் எஸ்சி எஸ்டி ஓபிசி அந்த மாதிரி மென்ஷன் பண்ண மாட்டோம் பட் ரீஜனல் ரிசர்வேஷனே இத்தனை பேர் காரைக்கல் இருந்தோ இல்லை மாஹில் இருந்தோ இல்லை யானத்துலேருந்தோ ஓபிசி வரணும் எஸ்சி வரணும்னு சொல்லி வர்டிக்கலாக கூட மென்ஷன் பண்ணுறோம் அதனால இது வந்து கம்பார்ட்மெண்டலைஸ்ட் ஹாரிஜென்டல் ரிசர்வேஷன் சொல்லுவார் இது கிரைட்டீரியா வந்து தே ஹவ் ஃபிக்ஸ்டு தி பர்சன்டேஜ் 2001 சென்சஸ் வச்சு ஃபிக்ஸ் த பர்சன்டேஜ் ஸோ அப்போ அந்த டைம்ல பாப்புலேஷன் எவ்வளோ இருக்கோ அந்த இது வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு தட் இஸ் த கிரைட்டீரியா அந்த இதுக்குள்ள இண்டிவிஜுவல் கேட்டகரியில் இருக்கிற சீட்டு பிரிச்சு போடுவார் சார் இஸ் தேர் எனி என்ட்ரன்ஸ் ஃபார் ஸ்டடிங் ஃபார் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் So we are not conducting entrance examination for counseling, but where a state la paatha, for example, Andhra la MSET an irukku, professional course kala. Arts and science ku thani entrance enge kadiyadhu nenikiren, but professional course ku MSET an irukku, Andhra la, Karnataka la KSET an irukku, andha maari irukku. But inge naange munnadi edho oru 1 or 2 years try pannirundhara, adukapram naange என்ட்ரன்ஸ் நடத்துறதில்லை வித்தவுட் என்ட்ரன்ஸ் குவாலிஃபைங் எக்ஸாமில் செக்யூர் பண்ண மார்க் வச்சு தான் நாங்கள் அலாட்மெண்ட் பண்ணுறோம் லாஸ்ட் இயர் மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின்ட் இன் த ஒன் இன்ஜினியரிங் காலேஜ் அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அண்ட் தென் அப்ளைட் ஃபார் செகண்ட் கவுன்சிலிங் டு சேஞ்ச் த காலேஜ் தென் டிசைடட் டு கண்டினியூ இன் த ஸோ இதில் என்னென்னா ஆன்லைனில் நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஜாயின் பண்ணியிருக்கோம்னு நினச்சிக்கோங்க
ஸோ நீங்கள் செகண்ட் ரவுண்டில் போகும்போதும் லெட்டஸ்டே எக்ஸ் காலேஜில் நீங்கள் இன்ஜினியரிங் வாங்கியிருக்கீங்க, ஒய் காலேஜ்க்கும் நீங்கள் ஹையர் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. ஸோ ஒய் காலேஜுக்கு நீங்கள் போகும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் எக்ஸ் காலேஜில் இருக்கிற சீட் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும், ரிலீஸ் ஆகி வேறு யாருக்கு அலாட் ஆகும். ஸோ ஐடியா இதில் என்னென்னா, ஒரே டைமில் யூ கெனாட் ஹேவ் டூ சீட்ஸ் பிளாக். ஸோ இந்த இஷ்யூ வந்தது லாஸ்ட் இயர். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு கேண்டிடேட் என்ன பண்ணாரோ, நர்சிங்கில் ஒரு சீட் எடுத்துக்கிட்டார், பிஎஸ்சி நர்சிங் இதில் மதர் தெரிசல. செகண்ட் ரவுண்டில் அவர் வேறு ஏதோ கோர்ஸ் வந்தது, அது அலாட் ஆயிடுச்சு. அவர் என்ன நினச்சிருக்காரு, அந்த சீட் இருக்கும் நினச்சிருக்காரு, மதர் தெரிசில் எங்கள் சீட் இருக்கும், நான் அதை வச்சுட்டு இன்னொரு சீட்டை நாங்கள் அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ ஆன்லைனில் அப்படி ஒர்க் ஆகாது. அப்படி ஒர்க் ஆகுனா நீங்கள் கவுன்சிலிங்கே பண்ண முடியாது, என்ன எல்லோரும் ஒன்று ரெண்டு மூணு அப்படியே பிளாக் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ அட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரே ஒரு சீட்டு தான் அலாட் ஆகும் உங்களுக்கும். நீங்கள் இன்னொரு வேறு சீட் அலாட் ஆயிருக்குன்னு சொன்னால், ஸோ இவன் ஆப்டட் அவுட் ஆஃப் யுவர் ஃபர்ஸ்ட் சீட், ஸோ தட் சீட் வில் கோ டு சம் ஒன் எல்ஸ் பேஸ்ட் ஆன் தேர் மெரிட் அண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ இதில் என்ன வந்ததுன்னா, மதர் தெரசில் நர்சிங் வந்தது, நெக்ஸ்ட் இதில் வந்து அவர் பிஎஸ்சியே பிஇகாம ஏதோ வாங்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த சீட் வேணும், நான் அந்த சீட் இருக்குன்னு நினச்சேன்னு சொன்னார். அந்த மாதிரி முடியாது, என்னென்னா அட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம் ஆன்லைன்ல இல்லை மேனுவலில் பண்ணாலும் அப்படிதான், நீங்கள் இந்த சீட் எடுத்தாலே அந்த சீட் ரிலீஸ் ஆகிடும், வேறு நெக்ஸ்ட் யார் வருவாரோ அந்த கேண்டிடேட் அலாட் ஆகிடும், வேறு யார் எடுக்கலன்னா இருக்கும். பட் இதில் வேறு யார் எடுக்காத சூழ்நிலை இருக்காதும், ஆட்டோமேட்டிக்கலி whoever has demanded, if he has got merit and claim, if at all reservation seat irunda, automatically allot aayidum. Manual la kuda apdi da. If for example x college la na seat vachirukken, na counseling pombodu y college la eduthidren, eduthodane release aayidum and x college la vachirukla seat, na enak appuram varla candidate eduthita that seat will go to him. So idile enna na nange first round ku appuram preferences podumbodu they have to be very careful. ஈவன் ஃபிசிக்கலி ஆல்சோ இட் ஹேப்பன்ஸ். இது என்னன்னா, நான் இல்லை இப்போ நான் கொஞ்சம் மாறி இருக்கோம், நான் அந்த காலேஜுக்கு போகிறேன், நான் இந்த மாதிரி கேசஸ் வரும். பட் தேவ் டு பி வெரி கிளியர். லாஸ்ட் டைம் கூட இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் வந்துச்சு அவருக்கு, நெக்ஸ்ட் ரவுண்டில் ஒரு ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் கூட்டாலே போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ஒரு இஷ்யூ வந்ததும் திருப்பி அவர் போக முடியாதுன்னு சொன்னோம். ஸோ ஒரு முறை எடுத்த பிறகு நீங்கள் யூ ஹேவ் டு ஸ்டிக் ஆன். சார், டீடைல்ஸ் ஆஃப் இடபிள்யூஎஸ் சீட்ஸ் கிரைட்டீரியா. ஆ, இடபிள்யூஎஸ் தட்ஸ் வை ஐ மென்ஷன்ட் இட் இஸ் நாட் வெல் செட்டில்டு. நாங்கள் அதை மென்ஷன் பண்ணலாம். இடபிள்யூஎஸ் வந்து, ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்கிறாருன்னா, அடிஷ்னல் சீட்ஸ் கிரியேட் பண்ணி அதில் இடபிள்யூஎஸ் கொடுக்கணும்னு சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி அடிஷ்னலாக இது பண்ணும்போது தி எக்ஸிஸ்டிங் ரிசர்வேஷன் ஷுட் நாட் கெட் அஃபெக்டட்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரில கவர்மெண்ட்டில் அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் முடிவு பண்ணும். ஸ்டேட் கவர்மெண்ட் லாஸ்ட் டைம் எம்பிபிஎஸ்ல சீட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்ததுனால ஸோ எம்பிபிஎஸ்ல அலோவ் பண்ணியிருந்தார் இடபிள்யூஎஸ் சீட். இடபிள்யூஎஸ்ல இன்கம் லிமிட் வச்சிருக்காரு. ஸோ த பர்சன் ஹேஸ் டு பி வித்இன் தட் லிமிட், தென் ஓன்லி வில் பி எலிஜிபிள். ஸோ இடபிள்யூஎஸ்ல கூட லாஸ்ட் டைம் சில இஷ்யூ வந்தது, என்னென்னா அது நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் அப்ளை பண்ணலாம். அதில் என்ன ஆச்சுன்னா, தேர் ஆர் நோ கேண்டிடேட்ஸ் இன் த பிகினிங், தென் லேட்டர் ஆன் தே ஸ்டார்டட் கமிங். ஸோ இதில் டிப்பிக்கல் இஷ்யூஸ் வரும். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நம்ம இடபிள்யூஎஸ் போடும்போதும் ஒன்லி ஃபியூ கேண்டிடேட்ஸ் வரல, ஸோ வி அலாட்டட் டு ஆல் ஆஃப் தெம். நெக்ஸ்ட் ரவுண்ட் மோர் கேண்டிடேட்ஸ் கேம், வி குட் நாட் அலாட் டு ஆல் ஆஃப் தெம் பிகாஸ் லெஸ் சீட்ஸ் வரல, மோர் கேண்டிடேட்ஸ் வரல. ஸோ வென் இட் ஹேப்பன், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கம்மியாக இருக்கிற மார்க்கை கூட உள்ளே இருக்கிற, செகண்ட் ரவுண்டில் ஹை மார்க் வச்சுருக்கோம் வெளியில் இருக்கோம். எதுக்குன்னு சொன்னால், ஃபஸ்ட் ரவுண்டில் யாரும் அப்ளை பண்ணலாம். நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தோம், அப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்துருந்தோம். இருந்தாலும் ஒன்று வந்து நிறைய பேருக்கு தெரியலாம், இன்னொன்று வந்து சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஸோ இதனால் ஃபஸ்ட்டே எடுத்துடணும் சர்டிஃபிகேட்டு, ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அப்ளிகேஷன் வந்து ஒரு முறை ஓப்பன் பண்ணால் ஒரே முறை திருப்பி நம்ம ரீ ஓப்பன் பண்ணுறதில்லை, தேவை இருந்ததா ரீ ஓப்பன் பண்ணோம். ரீ ஓப்பன் பண்ணும்போது நிறைய இஷ்யூஸ் வரும், நடுவில் வந்து மெரிட் லிஸ்ட்டில் தே வில் கெட் ஃபிக்ஸ்டு. ஸோ தட் லீட்ஸ் டு லாட் ஆஃப் லிட்டிகேஷன். ஸோ யூஸ்வலி நோ அப்ளிகேஷன்ஸ் வில் பி இன்வைட்டட் ஒன்ஸ் இட் இஸ் க்ளோஸ்ட், பட் வேர் தெர் ஆர் நோ அப்ளிகேன்ஸ் லெஃப்ட் இன் தட் கேஸ் வி மே இன்வைட். ஸோ அந்த மாதிரி இன்வைட் பண்ணும்போது தெர் ஆர் சான்சஸ் தட் ஃபஸ்ட் ரவுண்ட், இன் ஃபஸ்ட் ரவுண்ட் பீப்புள் வித் லோ மார்க்ஸ் ஆல்சோ வுட் ஹவ் காட் இட், வுட் ஹவ் காட் இன்சைட். But in second round, if more number of applicants have applied afresh, people with higher marks also may be left out. Those chances are possible.
Sir, one more question from Dr. S. Pani, lecturer in physical education. Okay. For the students, those who are excel in sports, wants to continue their study in sports line, does we offer any sports oriented courses like BSc in physical education and sports, BPES in government or private colleges in Puducherry? So physical education illan nenikiren, but they can get into BPT and the mari bachelor of physical physiotherapy and the mari pogalam, but physical education and the mari illan nenikiren. So one more question regarding the residence criteria for horizontal regional reservation. Is it compulsory for the continuous region? First you should be eligible as a resident in that particular region, then only you will be considered for regional reservation. So regional reservation la sila idu irukku, additional guideline irukku, apart from residence some other guidelines also there. They have to satisfy both the guidelines, both the study panna irukku, parents irukku, andha mari irukku, adu irundha da varum. Sir, I am working in education department Mahe, but a native of Kerala. My son studied in Kerala. Can my son apply in CENTAC? This usually comes, it will be addressed under item number 4 in residence criteria. Children whose parents are central or state government servants in the criteria alla varum. Who are posted and serving in UT of Puducherry for at least minimum continuous period of 3 years, and also their children should have studied SSLC of 2 years in any of the recognized schools, HSC or SSLC of the qualifying exam, and should have passed the qualifying exam. For example, MBBS anchana qualifying exam vandu plus two pass aayirukno, minimum 2 years padichirukno. So if they irunda, you are eligible, your child is eligible. If your child is studying in Kerala, you will not be eligible. So people who are working in government or elsewhere, or who are coming under this category, they should have stayed at least for a minimum continuous period of 3 years. Continuous period. Continuous anna na munnadi epo or 10 varshathukku munnadi oru varsham undu ippu rendu varsham apdi varadhu. Continuous period of 3 years irukum preceding the last date of application. And also their child should have passed the qualifying exam. For example, MBBS plus 2 qualifying exam. So and idu pass pannirukno. So appuram 2 years inge padichirukno, at least 2 years SSLC or HSC padichirukno, andha mari irundha they will be eligible, otherwise they will not be eligible. One more extended question to this, sir. Student born in and studied in Pondi, mother is a government study of government of government Pondi, but only father is living and belonging to other state. Can apply? Aamaama kandipa. If the first criteria, the applicant or his or her parents should have resided varum illena, candidates who have passed matric or SSLC or any other public examination and for that purpose 5 consecutive years study pannirukkeenga in a recognized institution during the said 5 years avanga inge continuous student, if he is residing continuously for 5 years and pass the qualifying examination, they are eligible even if their parents are residing elsewhere. So this in the mari yanathle nariya issues varum. So yanathle enna, their parents may be residing in Visakhapatnam or Kakinada, so their child will be studying here for 5 years, so they will be eligible under this criteria. Okay sir, shall we take the last and final question, sir, due to paucity of time. A candidate is admitted this year in BDS through CENTAC. Is eligible to attend counseling next year for MBBS? So there was restriction earlier, but that restriction is not there in the present GO, so we are not doing adile enna, but maybe going forward some penal clause will come in that idile enna avudna BDS edutha neenga vittit poringa nu nenchukonga adutha varsham MBBS edutit poringa. So first year, okay, BDS la or seat appadiye vacant ah poidum, 4 varsham illa 5 varsham appadiye vacant ah povum. So because of that, the candidate would have got this candidate has not joined, so he will be deprived first. Second thing is college will not be getting any fee for next 3 years. So idanal sila state la enna pannalna, they have to compensate for the remaining period by paying the fee actually idu pannalo. So we are also examining, maybe government may take a call on that. Otherwise now there is no bar. Earlier there was an express bar, that aspect is not there in the present view.
Yes, sir. Sir, some of them may not have attended this session, sir. Okay. Or due to internet connectivity also, they might have disconnected. So okay. We will be uploading the entire session in YouTube channel okay, about no the idea of school education. Hmm. And also some more thing there. So only WPTC email ID is allowed in this live streaming, sir. So other participants also can view through the YouTube channel. Other okay, anyone okay. wants to view, they can view through the YouTube channel. And our YouTube channel is also linked in our education department. Directorate of Education, they can subscribe the YouTube channel. I request all the teachers to subscribe okay. our YouTube channel and can get benefited, sir. ஓகே இதில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு ஓபிசி மைக்ரேண்ட் எப்படி ட்ரீட் பண்ணுறோம்னு சொல்லி ஓபிசி மைக்ரேண்ட் வில் பி ட்ரீட்டட் அஸ் ஜெனரல் தட் இஸ் ஜெனரல் கேண்டிடேட் வெதர் ஸ்லைடிங் இஸ் டன் அட் த டைம் ஆஃப் மாப்அப் மாப்அப்பில் ஸ்லைடிங் யூஸ்வலாக பண்ண மாட்டோம் என்னென்ன ஸ்லைடிங் பண்ணுறதுல சில இஷ்யூஸ் வரும் மாப்அப்பில் என்னென்னா மாப்அப்பில் சீட் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார் ஸ்லைட் ஆகும்போதும் பட் அங்கே லோக்கலாக ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு தான் பண்ணுறோம் அதுக்கப்புறம் ஆஃப்டர் சம் டைம் வில் நாட் அலோ ஸ்லைடிங் கண்டினியூஸ் ஸ்லைட் ஆகும்போது வெளியில போயிட்டவரும் நான் இருந்தால் நான் அந்த சீட் எடுத்திருப்பேன்னு சொல்லி சொல்லுவாரோ மாப்அப்ல வீல் நோட்டிஃபை விச் வேர் ஸ்லைடிங் இஸ் அலோட் வேர் ஸ்லைடிங் இஸ் நாட் அலோடுன்னு சொல்லிட்டோம் சப்போஸ் நீட் கேண்டிடேட் சீக்கிங் அட்மிஷன் இன் யூஜி மெடிசின் ஃப்ரம் காரைக்கல் ஹூ ஹஸ் செக்யூர்ட் எ ரேங்க் இன் புதுச்சேரி இது ரேங்க் லிஸ்ட் வந்து புதுச்சேரியே தனி ரிசர்வேஷன் கிடையாது இட் இஸ் யூடி விச் இஸ் ஆஃபன் பீப்புள் கன்ஃபியூஸ் வித் புதுச்சேரி ஸோ யூடி மெரிட் லிஸ்ட் அப்புறம் ரீஜனல் ரிசர்வேஷனுக்காக காரைக்கல் யானம் மாஹேல் இது பண்ணுறோம் பட் காரைக்கல் யானம் மாஹேல் இருக்கிறவரும் புதுச்சேரியிலே இருப்பாரும் அப்புறம் அந்த ரீஜனல் ரிசர்வேஷன்லேயே இருப்பார் ஸோ ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எஸ்சி கேண்டிடேட் ஆர் ஓபிசி கேண்டிடேட் வில் பி ஃபிகரிங் அண்டர் த கேட்டகரி வைஸ் மெரிட் லிஸ்ட் ஆல்சோ அண்ட் ஓவரால் மெரிட் லிஸ்ட் புதுச்சேரி லிஸ்ட்னு சொல்கிறது ஓவரால் மெரிட் லிஸ்ட் ஸோ தே ஆர் எலிஜிபிள் ஃபார் போத் பட் இதில் ஹாரிஜென்டல்னு சொல்கிறதுனால் இட் இஸ் அ ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஆரிஜென்டல் இருக்கிறதுனால ரீஜனல் ரிசர்வேஷன் நீங்கள் இதில் புதுச்சேரி இல்லை ஓவரால் யூடி கேட்டகரியில் எடுத்தாலும் இட் வில் பி கவுண்டட் ஆஸ் ஒன் காரைக்கல் சீட் இஃப் பாசிபிள் சென்ட் பிபிடி எஸ் வில் பி சென்டிங் There are n number of questions, sir. NCC, yeah, they can post, we'll reply later also. NCC yes. cadet seat, no such seat is there. But in some states, there are seats, but in Pondicherry, no such seat is there. Sir, do we have any contact numbers to post this query, sir, for regarding CENTAC? They can send to you or me, we'll later on also we can reply. And in fact, it's a good feedback. என்னென்ன இது வச்சு நாங்கள் எஃபெக்டிவ் ரெடி பண்ணிக்கலாம் என்னென்ன மாதிரி கேள்வி வருதுன்னு சொல்லி ரெசிடென்ட் ஸ்டேட்டஸ் ஃபார் ஸ்டூடெண்ட் ஸ்டடிங் இன் மாஹே தட் ஆல்ரெடி வி ஹவ் டிஸ்கஸ்ட் ரெசிடென்ஸ் கிரைட்டீரியா அண்ட் ஆல் ஸோ மோகன் பிரசாத் ஆல்சோ வி ஹவ் அட்ரஸ்ட் ESM already we have addressed. ஜிப்மர் எய்ம்ஸ் அண்ட் ஆல் தே டூ ஆன் தேர் ஓன் பட் லாஸ்ட் இயருக்கு இந்த வருஷத்துக்கு டிஃப்ரென்ஸ் என்ன லாஸ்ட் Till last year, they were conducting separate exam. This year onwards, no separate exam will be there. They have to admit based on NEET. So in a way, it is good that the students need not study for multiple examination. They can study for NEET and if they get better mark or rank in that, they will be able to secure admission. Sir, yeah. One more question, sir. They are pertinent to ask. What yeah, is yeah. the criteria for student who is first relationship to NRI? NRI, how the seats have come into vogue and all. If you read the Supreme Court judgment and all, what they say, so in private medical college, government quota seat kodupar illaya. Government quota seat kodukumbodhu enna avum, they have to offer at a concessional cost. It will not be same as the management quota fee. The private colleges may not be able to cope up. So they allowed to take higher fee under NRI if they are able to offer government quota seats. So like that it evolved. So in the earlier judgment, Supreme Court told, okay, you can admit even NRI sponsored. That means a fellow who is residing here. Okay, anyone can sponsor NRI. Any NRI can sponsor you if you are able to afford. Like that it came. Later on, I think there was some objection that this is being misutilized, misused and all.
So there is another judgment, interim judgment, which says that NRI means they should be extended only to NRI of first degree relation. Abdiyanchana. So son, daughter, irukkalam, illa brother, irukkalam, andha mari brother, sister, indha mari irukkalam, avanga extend pannalam. So 2-3 generation pona panna koodadhanu oru artham varum, but it is not well settled, but different states have got a different criteria. So till last year we have admitted even NRI sponsored also, because sometimes there will not be any demand and all, but there is a demand to categorize it further. In the sense, first one the NRI da kodukno, next NRI seat illi enna yaar edukkalena NRI sponsored kodunga nu solli demand irukku. Apdi anchona NRI sponsored anchona, or just for example solna, so some X there is not relative of me. If I am NRI, I can sponsor him. If I is let us say I is my friend's son or something, I can sponsor. And whether I pay or my friend pays, that's a different thing. I am an NRI, I am sponsoring him. So that was the liberal interpretation, but now it is undergoing some change, but it is not well settled and different states have different criteria. So parents who are residing elsewhere and whether a student can study in UT and get the benefit. Yes, that I told, but they should, if they are a native and they have migrated elsewhere, and if their parent, their child can study and get the benefit. So that I have explained in Yanam, some cases will be there like that. Sir, so is there any reservation for students studying in government schools for MBBS engineering? No such reservation is there. For arts and science colleges, rural government schools, some reservation is there, but no such reservation is there as of now. Sir, D. Justin TGT Tavalakupam, if studying the other states in state board syllabus, compulsory okay. study at least 5 years in Puducherry. Is this for CBSE too, sir? Ama CBSE also it is a recognized school. Idile enna solrana, they should have studied in any recognized school an solrar. CBSE has recognized the school. It need not be a state board recognized school. So CBSE schools also it will be applicable. Sir, I think due to paucity of time, we will take okay. up the questions in our WhatsApp and email, sir. Now, okay. now I request you to give the concluding remarks. Yeah. Time is there? Another 5-10 minutes is there? Or session yes, is there? Sir, because to upload in YouTube, we will be finding difficult. So, okay. listen, you can take up to 5 minutes, sir. We will take yeah. up another. Professor Shivraj, are you there? Maybe Professor Shivraj or someone can show the demo of online application. Okay. Shivraj is there. Hello. On DigiLocker, we'll try to have a session how DigiLocker works and how you can make all the students get DigiLocker and whatever certificates, if they are issued by recognized authorities, that can be downloaded in DigiLocker and all. Just a minute, I'll just try to contact Professor Shivraj. Meanwhile, tomorrow we will be having a session on child psychology chaired by Mr. Raghunath from 10 a.m. to 11:30. So I request all the heads of institution of high and high secondary school to George, I think Professor Shivraj will present the screen. Okay, sir. Okay, and sir. Show the online application. Yes, sir. He can present, sir. He can present. Sir, you can unmute yourself and share the screen from your side. Yes, there is a present option. Now.
yeah, present, present now. Yeah, present now. And you can unmute your screen, sir. Mr. Shivaraj, sir, you can unmute your screen. Unmute your... You have to unmute your microphone and also share the screen. Present now. You can use the tab present now. Yes, unmuted, sir. You can talk, sir. Sir, please unmute your voice, sir. Shivaraj, sir, you have to unmute, sir. Unmute. If you click your screen, that video, there will be option. In the bottom also you can see. In the bottom of the screen, there will be voice and then video. Yes, sir. You are presenting now. You are presenting the form. Yes. Sir, please unmute, sir. We are not able to hear your voice. I can hear, we can see your presentation. You are not able to hear your voice. I think Shivaraj sir is sharing the form, a model of the form. Explain. Otherwise, I'll explain. Yes. Yes, yeah, this is a reservation climb. Residential status, we have used radio button. So you can climb like Puducherry, other states, NRI, foreign national, OCI and all. So residence nativity certificate, he has to enter the number. And so here idea is that once it is digitized, we can fetch it. So we can fetch the certificate if using the number itself. That's how we are thinking. Similarly, community caste certificate also same thing. So we can fetch that this thing and all. So category has to select. So NRI sponsored. So NRI sponsored. So he has to say whether he's NRI or NRI otherwise. Nationality by default Indian. He can select other things also. Special reservation. Yeah. So that is horizontal reservation, ESM, ex-serviceman or person with disability or freedom fighter, MSP has to select. Regional reservation, climbed or not, yes or no has to tell. Minority for NEET candidates, Telugu or Christian minority, EWS for NEET candidates, if EWS is notified. And there are some special categories like for BSc Agri and all, village extension worker quota is there. That is very limited number, this thing is there. And candidates also will be limited. So that also we capture. Similarly, wards of farmers also, there are few seats for BSc Agri. So those also we capture. Many people may not have this, only for few it will be there. So if you see, there will be personal information, academic information, and other information. Academic information, academic marks and other academic information, they have to select their board and marks. Here we get some problem with respect to Andhra board and the Kerala board because they award CGPA. So we conversion will not be proper. So we write to those board and get the marks, original marks.
So here we have captured major boards, Tamil Nadu, CBSE, Kerala, Andhra, and Board of Intermediate, Board of Intermediate Education. So Andhra, they have PUC board separate and SLC separate. So that's what Board of Intermediate Education. Others means any other thing. So Tamil Nadu board, like this is how we capture the marks. So we have tried to generalize it, language 1, 2 and all. Why? The reason is it varies. Like if we cannot capture Telugu, Tamil, like that, it varies. So that's why we say language 1 and 2, and subject 1, 2, 3, 4 like that, because subject varies. You know very well that depending upon groups, subject will vary. So that's why we have a generic way of capturing subject 1, 2, 3, 4 like that. Again, marks also will vary. Some boards will have 200, some boards will have 100 and all. So we ask them to enter the maximum marks and scored marks. So typically it will be 100 or maybe 200 in some cases and all. And we have checks, input checks. So the mark score will not be exceeding maximum marks. So to avoid all this, so what we tend to do is wherever roll number is there and digitized data is shared from the board, we capture it automatically so that we will not have any issues and all. So here we give the option to view and submit. They can view and submit. Photo of the candidate, he has to scan and do it. 100 KB like that we allow. Signature also he can sign on a piece of paper, capture it and upload. Birth certificate for verifying date of birth and all, we ask. Academic attachments, hall ticket or mark sheet, we ask for verification. Reservation, whatever reservation he has claimed, like residence certificate. And if he has special reservation like freedom fighter or ESM, PWD or a minority certificate, we ask them to upload and all. File size and all, if you move over the mouse, it will indicate. And JPEG files only we suggest, and size also we have given for photo and all for better clarity, or some residence certificate, 500 KB we allow. Special reservation, regional reservation, or any other type of reservation he has claimed, he can check and enclose the concerned forms. Rural is there for arts and science courses. So he can view whatever data he has entered before submission. And wherever he like selects special type of reservation and all, it will ask for attachment. So in a separate this thing, it will ask for attachment. So he can choose all these attachments. So he has to scan it, or you can take a photo in a mobile and get it attached also. Scanned image or photo image, you can get it attached. Birth certificate, we are not insisting, but if it is already there in SLC mark sheet, we are not insisting. So this is the typical application format. And once he submits, an email will be generated asking him to verify and all. It's a kind of authentication. Then payment link will come. So he can change his password also. He can see home, change password and log out and all in the screen. Once he pays only, he will be allowed to enter choices and all. Choices screen katlam. How to choose choices and all we can show. Professor, if possible, you can show the selection of choices. The course selection is not available, sir.
Not available now. Not Okay, available as of no now. issues. No issues. Okay. So okay, we can close sir, now. We can wind it up, sir. Yeah, yeah. Yes, sir. Sir, you can give the concluding remarks of the webinar, sir. Yeah, basically this webinar is to give an introduction of the process, counseling process done by CENTAC. So idea is that your students, wherever they are studying 12th standard and all, so they can simplify it by entering the data from the school level itself. That is one thing. Second thing is some of your friends or relatives also may be trying for it and all. So it will be easy for you to guide and all. Going forward, once we integrate DigiLocker and all, it will be very smooth for application and it will be helpful for the students and all. So for that, you have to be aware of the process and all so that it will be easy for you to handle all these things. So I will see whether we can have a separate webinar for DigiLocker and all. Professor Shivraj, நம்ம டிஜிலாக்கர் பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அவங்க ஒரு இது வெபினார் பண்ண முடியும் கேட்டுக்கோங்க. இருந்தா நம்ம டிஜிலாக்கர் பத்தி ஒரு வெபினார் வச்சுக்கலாம். வில் செக் இட் அண்ட் கெட் பேக். தேங்க்யூ. தேங்க்யூ சார். Thank you, sir. Tomorrow we will be having a session on child psychology by Mr. Raghunath. He will be handling from 10 a.m. to 11:30 for addressing the issues related to government high and higher secondary schools. And we are having a session in the afternoon, online creation of content by Simon. And followed by, we have a session at 4:30 by Vijayan IPS Kerala. Is going to address the session on guidance and counseling. It is going to be an interesting session. So I request all our teachers who are interested can participate in this session and benefit this session, get benefited. And thank our Director of School Education for giving an elaborate presentation. And it was very useful one for all the participants. I thank you one and all for watching this live streaming. Thank you so much.